ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा डिवोटीज, वेलकम यू ऑल टू द सेशन 4. இன்னைக்கு நம்ம டே 4 பார்க்க போறோம். செஷன் 4 இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் மாடியூல் ஆஃப் பகவத்கீதை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல 4th சாப்டர் கர்ம யோகத்துல 4வது அத்தியாயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம், உன்னத அறிவு, பகவானை பத்தின டிரான்சென்டென்டல் நாலேஜ் கொடுக்கறது தான் இது. பகவானை பத்தின உன்னத அறிவு. மத்த ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வால்யூம் ஃபுல்லா இருக்கா மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஓகே, இல்ல அந்த பிரபு சொன்னாங்க அதனால கேட்டுட்டேன். ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு. இது உன்னத அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின ஆழ்நிலை அறிவு அவங்களே கொடுக்குறாங்க. இந்த இடத்துல வந்து பகவானே அந்த உன்னத அறிவு அவங்கதான் அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ், பகவானை பத்தின அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ அர்ஜுனனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் அந்த அறிவு நமக்கு வந்து கிடைக்க போகுது. இது ஒரு ஞானம். ஓகேவா? போன செகண்ட் சாப்டர்ல என்ன ஞானம் கொடுத்தாங்க அப்படின்னா சாங்கிய யோகம் அதை பத்தின சொன்னாங்க. செகண்ட் சாப்டர்லயே சாங்கிய யோகம் பார்த்தோம், அப்புறம் கர்ம யோகமும் பார்த்தோம், அப்புறம் புத்தி யோகமும் பார்த்தோம். எல்லாத்தையுமே அதிலேயே கொடுத்துட்டாங்க. 3 பகவத்கீதை முழுசா 18 சாப்டர்லயும் பேசப்படுற 3 யோகங்களும் எதிலே வந்துருச்சு அப்படின்னா செகண்ட் சாப்டர்ல. ஏன்னா அதான் சம்மரைஸ்டு வெர்ஷன். செகண்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்மரைஸ்டு வெர்ஷன். அது கீதையின் உட்பொருள் சுருக்கம்னு அதோட தலைப்பு எப்படிதான் இருக்கும். என்னன்னா ஃபுல்லா சொல்லியிருக்கிற அத்தனை விஷயங்களும் அந்த செகண்ட் சாப்டர்லயே கிடைச்சிரும். அதுல அது ஒரு அறிவு. அடுத்தது என்ன அறிவு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ், இந்த விஞ்ஞானத்தை கொடுக்குறாங்க. உன்னத அறிவு. பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பகவான் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நிரம்ப பெற்றவங்கன்னு அர்த்தம். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா செல்வம், எல்லா புகழ், எல்லா அறிவு, எல்லா துறவு, எல்லா அழகு, அப்புறம் வலிமை எல்லாமே ஃபுல்லா இருக்கிறவங்க அவங்க. அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறவங்க தான் நம்ம எல்லாம் சொல்லியாச்சு. உயிர்வாழிகள் அத்தனை பேரும் பிராக்மெண்ட்ஸ் ஆஃப் பகவான். சோ அவங்கள விபு ஆத்மா அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னு அணு ஆத்மா, அணு சைஸ்ல இருக்கக்கூடியவங்க நம்ம எல்லாரும். சோ நம்ம கிட்ட என்ன மாதிரி தன்மை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட தன்மைகள் எல்லாம் நம்மள்ட்ட இருக்கும். ஆனா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு அனாலஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறோம். என்ன ஃபயருக்கும் ஃபயர் ஸ்பார்க்குக்கும் உள்ள அந்த டிஃபரன்ஸ். ரெண்டும் சேம் தான், ஆனா குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. வாஸ்ட் டிஃபரன்ஸ் இஸ் தேர். அது மாதிரி பகவான்ங்கிறது ஒரு பெரிய ஓஷன். ஒரு ஒரு தண்ணியில, அதாவது கடல் தண்ணியில வந்து உப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்மளால என்ன பண்ண முடியாது, மெஷரே பண்ண முடியாது. ஆனா அதுல இருந்து ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் எடுத்து நம்ம வாயில போட்டு பார்த்தோம், டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னாலும் அதே உப்பு சுவை அதுல இருக்கும். ஓகேவா? சோ அந்த டிராப் ஆஃப் வாட்டர் தான் யாரு அப்படின்னா நம்ம. அந்த கடல் அளவு அந்த அளவுக்கு பெரியவங்க யாரு, அந்த அளவுக்கு ஞானம் பெற்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். சோ பகவானுக்கும் நமக்குமான வித்தியாசம் என்ன, ஒற்றுமை தன்மை என்னங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? அது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த சாப்டர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பகவானை பத்தி பிரம்மர் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. பிரம்ம சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு நூல், அது அவங்க பாடினது. பிரம்மா வந்து பகவான மகா விஷ்ணு பெருமான, அல்லது சிம்பிளா சொல்ல போனா அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவை அவங்க வந்து பிரம்ம சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு நூல்ல பாடியிருப்பாங்க. என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அதோட முதல் ஸ்லோகாவே ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம். அநாதிர் ஆதிர் கோவிந்தக, அதாவது அநாதிர்னா என்ன அர்த்தம்,
எப்பயோ நம்மளுக்கு எண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பழமையானவங்கன்னு அர்த்தம். ரொம்ப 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 ஆதிகாலத்தை சேர்ந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவங்களுக்கு தோற்றம் அப்படிங்கிறது நம்ம யாராலுமே கணிக்கவே முடியாது. பகவான் வந்து இங்க அவதாரம் பண்றாங்க அப்படின்னா நம்மள மாதிரி பிறக்குறாங்களா அப்படின்னா பிறப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இங்க மறையறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிறப்பு இறப்பு அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் யாருக்கும் ஒத்து வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஏங்கன்னா அவங்க வந்து டிரான்சடென்டல் பெர்சன், உன்னத அறிவு மிக்கவர்கள். அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சமா அந்த உன்னத அறிவை வந்து நம்ம வாங்கிக்கிறது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவான் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும், அப்புறம் நம்மளோட செயல்களை வந்து அவங்களுக்கு பிடிச்சமானதா எப்படி மாத்திக்க முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு புரிய வரும். சரியா? அப்ப பிரம்ம சமீதையில சொன்னது என்ன அப்படின்னா அனாதிராதிர் கோவிந்தக, அவங்க கோவிந்தா. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பழமையானவங்க. சச்சிதானந்த விக்கிரகம். அவங்களோட ரூபம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்து சித்து ஆனந்த ரூபம்னு சொல்லுவாங்க. சத் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டர்னல், நித்தியமானது. நம்மளோட உடல்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிஞ்சிரும். சில காலம் வரைக்கும் தான் நம்மளோட உடல் எல்லாம் இருக்கும். இந்த பௌதிக உலகத்துல நமக்குன்னு என்ன ஸ்டிப்புலேட்டட் லைஃப் ஸ்பேன் கொடுத்துருக்காங்களோ அது முடிஞ்ச உடனே என்ன ஆயிடும், இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போயிடும். இந்த உடல் அழிவுக்கு உள்ளானது. சரியா? இதுக்கப்புறம் வேற ஒரு ஒரு ஆத்மா சட்டையை மாத்துற மாதிரிதான் உடலை மாத்தும்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கிறோம். சோ நமக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டர்னல் கிடையாது. நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடையாது, நித்தியமானது கிடையாது. ஆனா பகவான உடல்ங்கிறது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமானவங்க அவங்க. அப்புறம் சித் அப்படிங்கிற வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்சல்யூட் நாலேஜ், பூரண அறிவு நிரம்பியவர்கள். நம்ம எல்லாருக்கும் ஞானம்ங்கிறது இருக்கும். ஆனா அதெல்லாம் எப்படி இருக்கும், நம்மளோடது எல்லாமே வந்து ரொம்ப மெமரி கெப்பாசிட்டி கம்மியா இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து டிஃபெக்டிவ் சென்சஸ் இருக்கும். நிறைய என்ன இன்னபிலிட்டிஸ் உண்டு நம்ம எல்லாருக்கும். ஆனா பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க தானே எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறாங்க. எல்லா ஃபீச்சர்ஸும் அவங்கள்ட்ட இருந்து தானே வருது. சோ அவங்க எப்படி இருப்பாங்க, எல்லாத்துலயும் ஃபுல் ஃபிளெஜ்டா இருப்பாங்க. அதுதான் அந்த சித் சித் அப்படிங்கிற அந்த வேர்டு சொல்றது. ஆனந்த அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளிஸ்ஃபுல், ரொம்ப சந்தோஷமான. சோ சச்சிதானந்த விக்கிரகம் அப்படின்னா பகவானோட ரூபத்தை தான் அவங்க சொல்றாங்க. எப்படிப்பட்டது, எட்டர்னல், இன்னொன்னு அப்சல்யூட் நாலேஜ் நிரம்ப பெற்றது, அப்புறம் பிளிஸ்ஃபுல்லான உருவம். பகவானோட உருவம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த மூன்று விஷயங்கள் ஒன்னா சேர்ந்தது. இத பிரம்ம சம்ஹிதையில பிரம்மர் வந்து பகவானை புகழ்ந்து பாடி இருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. ஓகேவா? இந்த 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 பாட்டு உங்களுக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த உன்னத அறிவு இந்த சாப்டருக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப ஃபர்ஸ்ட் இந்த சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இதோட அத்தியாயத்தோட ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். இதுல ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ் 4.1ல இருந்து 4 வரைக்கும் பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆன்மீக விஞ்ஞானத்தின் பரம்பரை. ஆன்மீக விஞ்ஞானம் எது, இந்த பகவத்கீதை தான். இந்த பகவத்கீதை வந்து எப்படி யாரால எந்த இடத்துல சொல்லப்பட்டது, அது எங்க வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த 4 ஸ்லோகாஸ்ல ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ்ல அதை சொல்லுவாங்க. பகவானின் திவ்யமான தோற்றம், எதுக்காக பகவான் வந்து இங்க தோற்றம் அளிக்கிறாங்க, எப்ப எல்லாம் தோன்றுவாங்க, சரியா, என்ன ரீசன் இருக்கு அவங்களோட அவங்களோட தோற்றம் இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுக்கான ரீசன் என்ன. ஏன்னா அவங்களோட உலகம் இது கிடையாது, இது டெம்பரரியா தான் அவங்க வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட உலகம் எது, ஆன்மீக உலகம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான் அவங்களோடது. நம்ம எல்லாம் இருக்கிறது தான் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக உலகம். இதுல இருந்து தான் அங்க நம்மள கூப்பிட்டு இருக்கிறாங்க பகவான். நம்ம தான் என்ன செய்ய மாட்டேங்கிறோம், இந்த பௌதிக உலகத்தை ஆட்சி பண்ணணும், இங்க இருக்கிறதெல்லாம் நமக்கு தான் சொந்தம், இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு மாயையில நம்ம கட்டுண்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம் அவங்கள திரும்பி பாக்குறதுக்கு. அவங்கள பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளோட செயல்கள் பூரா அவங்கள திருப்திப்படுத்துற செயல்களா மாத்திப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜென்மா இல்லைனாலும் இனிமேல் வரக்கூடிய ஜென்மங்கள்ல நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா நல்ல செயல்கள் செஞ்சு நல்ல புண்ணிய விளைவுகள் வர வச்சுக்கிட்டு நம்மளால எங்க போக முடியும் அப்படின்னா பகவானோட பாதத்துக்கு போக முடியும். அப்ப பகவானின் திவ்யமான தோற்றம் இந்த பௌதிக உலகத்துல எப்ப நடக்குது, எதுக்காக நடக்குதுங்கிறது 4.5ல இருந்து 10 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. 4.11 to 15ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் படைப்பாளி மற்றும் உச்சம். என்ன அனைத்து பாதைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அடையக்கூடிய பாதைகள்லாம் என்னென்ன, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இந்த மூணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அடையறதுக்கான அவங்களோட கோலோக விருந்தாவனத்துக்கு நம்ம போக வேண்டிய பாத்வே. ஓகேவா? இந்த 3 பாத்வேல நம்ம எதை செலக்ட் பண்ணிட்டு போனோம்னாலும் நம்ம எங்க போயிடலாம் அப்படின்னா பகவான்கிட்ட போயிடலாம். அவங்கதான் வந்து இந்த பாதைகள் எல்லாத்துக்கும் படைப்பாளி. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா நம்ம தானே இதெல்லாம் பண்றோம். கர்மயோகம் பண்றதா இருந்தாலும் சரி, ஞான யோகம் அல்லது பக்தி யோகம் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, எங்கேருந்து பண்றோம், இந்த பிரபஞ்சங்கள்ல இருந்து, இந்த பௌதிக பிரபஞ்சங்கள்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்தையுமே படைச்சவங்க யாரு அப்படின்னா பகவான் தான். சோ இந்த பாதைகளையும் வகுத்து காட்டியிருக்கவங்க யாரு அப்படின்னா அவங்கதான்.
அப்புறம் அதன் உச்சம். இது சரி இந்த இடத்தெல்லாம் படைச்சாங்களே, அப்ப இவங்க வந்து யாரு? இதுலயே ஒத்தவங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. இவங்க அப்பாற்பட்டவங்க. இவங்க செய்யக்கூடிய செயல்கள், பகவான் செய்யக்கூடிய செயல்கள்ங்கிறது வந்து எப்படி இருக்காதுன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒத்து இருக்காது. நம்ம எல்லாம் என்ன மாதிரி செயல்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, பௌதிக செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். மெட்டீரியல் ஆக்டிவிட்டீஸ். வாட் வி ஆர் டூயிங் ஆர் மெட்டீரியல் ஆக்டிவிட்டீஸ். இங்க இருக்கிறது நம்மளோட புலன் திருப்திக்காக நம்ம சில செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்மளோட சென்சஸ் விரும்புது. இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்லி நம்மளோட சென்சஸ் விரும்புது. அத மனசு வந்து அந்த சென்சஸுக்கு கட்டுப்பட்டு போனது நேத்து கிளாஸ்ல பார்த்தோம்ல. மனம் வந்து என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிபடைஞ்ச அன்பு வந்துதான் காமம். அதுவே அந்த அன்பை நம்ம தெய்வ பக்கம் திருப்பணும் அப்படின்னா அது பக்தியா மாறிடும். இப்ப இந்த காமம்ங்கிறது எப்ப வருது? நம்ம இந்த பௌதிக பொருட்கள் மேல நம்ம ஆசை வைக்கிறதுனால, அதை அடையணும், அதை ஆளணும் அப்படிங்கிற ஆசை வரணும். ஆக்சுவலா யாரு ஆளுநர்? பரம ஆளுநர் யாரு அப்படின்னா பகவான். ஏன்னா அவங்கதான் எல்லாத்தையுமே படைச்சவங்க அவங்கதான். சோ அவங்களுக்கு கீழதான் எல்லாம் வருது. அந்த ஞானம் நமக்கு இல்லாததுனால நம்ம என்ன செய்யறோம்? நம்ம தான் ஆளுநர்னு நினைச்சுக்கிறோம். ஓகேவா? சோ பகவான் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே என்னவா இருக்காது அப்படின்னா பௌதீக செயல்கள் மாதிரி இருக்காது. நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒத்து இருக்காது. இதெல்லாம் எதுல அப்படின்னா 4.11 to 15 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. 16ல இருந்து 24 வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞான தளத்தில் கர்மாவை புரிந்து கொள்ளுதல். நம்மள வந்து பகவான் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்க? கர்மா பண்ணு, டூ யுவர் டியூட்டிஸ். ஓகேவா? என்ன டியூட்டி? பிரிஸ்கிரைப்டு டியூட்டி. அடுத்தவங்களோட வேலையை எடுத்து செய்ய சொல்லல. ஓகேவா? அதையும் பகவான் சொல்லிட்டாங்க 3rd சாப்டர்ல. நீ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய்ய. அதை ஒழுங்கா செய்யலைன்னா கூட அதுல சற்று குறைவோ இழப்போ இருந்தாலும் கூட அதுல எந்த பயம் கொள்ள வேண்டாம். நம்ம எந்த பொசிஷன்ல அந்த காரியத்தை விட்டுட்டு நம்ம போறோமோ திருப்பி அதே இடத்துல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வேதங்கள் சொல்ற ரெகுலேஷன்ஸ் படி நம்மள செய்யும் பகவான் சொல்லியிருக்காங்க. அது பேர் தான் கர்மா. ஓகேவா? அதுலயும் 3 டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கர்மான்னு பார்த்தோம். கர்மா, அகர்மா, விகர்மா. எகைன் இந்த சாப்டர்லயும் அது 3மே வரும். ஓகேவா? சோ அதை வந்து 4.16 to 24 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்கிறாங்க எப்படிப்பட்ட கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு. அடுத்தது யாகத்தின் மூலமாக ஞானம் அடைதல். யாகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது அந்த மத்த யுகங்களுக்கு வேணா ஒத்து வரும். இந்த இடத்துல நம்ம இதை என்னன்னு செஞ்சுக்கலாம் அப்படின்னா தியாகம்னு போட்டுக்கலாம். ஓகேவா? நம்ம ஏதாவது சாக்ரிஃபைஸ். யாகம்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா சாக்ரிஃபைஸ். கலியுகத்துல நம்ம பண்ணக்கூடிய சாக்ரிஃபைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 விதமான சாக்ரிஃபைஸ் இருக்கு. தியாகங்கள் வந்து தியாகத்தோட வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 வகைகள் இருக்குது. ஒரு வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக சொத்து இருக்குல்ல, நம்ம எல்லாரும் சேர்த்து வச்சிருக்கிறோம்ல சொத்து, இது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், இன்னும் அதிகப்படுத்தணும், இன்னும் வளமா செழிப்பா வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. இந்த சேர்த்து வச்சிருக்க உலக சொத்துக்கள் எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய யாகங்கள். ஓகேவா? என்ன பண்ணுவாங்க? எடுத்து ஆஸ்டெரிட்டி பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்களுக்கு எடுத்தது என்ன பண்றது? விநியோகம் பண்றது. அல்லது ஏதாவது ஒரு அறக்கட்டளைக்கு ஆரம்பிச்சு அவங்களுங்க இருக்கிற குழந்தைங்களை வந்து படிப்பு சொல்லி தரத்துக்கோ, இல்ல சாப்பாடு செலவு பண்றதுக்கோ, இல்ல மருத்துவ உதவி செய்யறதுக்கோ, இந்த மாதிரி என்ன செய்யலாம்? நம்மள்ட்ட இருக்கிற இந்த பௌதிக சொத்துக்கள், இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாத்தையும் என்ன செய்யலாம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்டெரிட்டி, அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து உதவியா கொடுத்துருவோம். ஓகேவா? அந்த மாதிரி செய்யறது ஒரு யாகம். அது ஒரு தியாக வகை. இன்னொரு தியாக வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சடனா இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம இது வரைக்கும் நமக்காக உழைத்தது போதும், நமக்காக செல்வம் சேர்த்தது போதும், இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? பகவானுக்கான சேவைகளை செய்ய ஆரம்பிப்போம். எப்ப தெரியும்? இந்த உன்னத அறிவு கிடைச்சதுனாதான் தெரியும். பகவான் இந்த 24 ஸ்லோகாஸ் வரைக்கும் சொல்லி கொடுத்த அந்த உன்னத அறிவை நமக்கு கேப்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட செயல்களை எப்படி மாத்தி அமைச்சுப்போம் அப்படின்னா பகவானுக்கு செய்யக்கூடிய டிவோஷனல் சர்வீசஸா மாத்தி அமைச்சுப்போம். அது எப்ப கிடைக்கும்? உன்னத ஞானம் கிடைச்சதுன்னா, அல்லது உன்னத ஞானத்தை தேடி போகும்போது செய்யப்படும் அந்த யாகங்கள். சோ மேஜரா அந்த யாகத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 2 டிஃப்ரெண்ட் டைப்பா பிரிக்கலாம். ஒரு தியாகம்ங்கிறது நம்மள்ட்ட சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம அடுத்தவங்களுக்கு தியாகம் செய்யக்கூடிய ஒரு யாகம். இன்னொரு தியாகம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னத ஞானத்தை அல்லது உன்னத அறிவை அதை தேடுறதுக்காக நம்ம செய்யக்கூடிய யாகங்கள். அந்த யாகங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னா ஒண்ணு உடலால செய்யலாம், அல்லது மனதால செய்யலாம், அல்லது புத்தியால செய்யலாம். இது என்ன? யாகங்களை எப்படி இந்த 3 தாலையும் செய்ய முடியும் அப்படின்னா யாகம்னா என்னன்னு சொல்லிட்டோம்? செயல்கள் தான் சொல்லிட்டோம். ஓகேவா? சோ கர்மயோகம் வழியா செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது உடலால செய்யக்கூடிய யாகம். சரியா? கர்ம யோகம் அப்படிங்கிற அந்த யோக முறைப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னா செயல்கள் செய்யறோம்னு அர்த்தம். அந்த செயல்கள் என்ன? உடலால செய்யப்படுது. ஆக அந்த உடலால செய்யப்படக்கூடிய அந்த கர்ம யோகம் என்ன அப்படின்னா யாகத்துல ஒரு வகை. அப்புறம் மனதால செய்யலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதை ஒருநிலைப்படுத்துறது மூலமா. ஒருநிலைப்படுத்துறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம செய்யக்கூடிய சர்வீசஸ் எல்லாத்தையும் டிவோஷன் சர்வீசஸா மாத்திக்கிறது.
புத்தி யோகத்தோட. சரியா? அடுத்தது தியான யோகம்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன? மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது. புலன்களை அடக்கி, மனசை அடக்கி, புத்தியை அடக்கி, நம்மளுடைய மனசுக்குள்ளேயே பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம நிலைநிறுத்துறது. 6வது சாப்டர்ல படிப்போம் நம்ம வந்து இந்த தியான யோகத்தை. ஓகேவா? அப்படி பயிற்சி பண்றவங்களும் இருக்காங்க. ஞானத்தை, வேதங்கள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு, நிறைய வேத கல்வி, அந்த ஞானத்தை எல்லாம் வளர்த்துக்கிட்டு, பகவான் இவங்கதான், இவங்க இப்படிப்பட்டவங்க, இவங்களோட குவாலிட்டிஸ் இது, அவங்கள்ட்ட போனோம்னா நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். இங்கேதான் பலவேறு உடல்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், அங்க போனோம்னா ஒரே ஒரு உடல் தான், அதுவும் ஆன்மீக உடல் தான், அப்புறம் அங்க போய் ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து பல ஞானத்தை உண்டு பண்ணோம்னா வரும், செஞ்சோம்னா வரும். அல்லது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் பௌதிக செயல்களை விட்டுட்டு எல்லாமே டிவோஷனல் சர்வீஸா பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம ரீச் பண்ணிடலாம். அதை இந்த ரெண்டும் இல்லாம பகவானை வேற எப்படியும் உணர முடியும் அப்படின்னா, நம்மளுடைய மனசுக்குள்ள பரமாத்மாவா அவங்க குடிகொண்டிருக்கிறாங்க அப்படின்னு உணர்தல் மூலமாவும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பகவானை நம்மளால அடைய முடியும். சோ இந்த 3 வழியிலயும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகம் பண்ணலாம். ஓகேவா? சோ யாகத்தின் மூலமாக ஒரு ஞானத்தை அடைதல்னா யாரு அப்படின்னா பகவான் அடையிறது, இந்த உன்னத அறிவை பெறுறது. இதோட வழிமுறைகள் எல்லாத்தையும் 4.25ல இருந்து 42 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலா யாகம், அப்புறம் செய்யும் முறைகள், முடிவுகள் மற்றும் மகிமைகள். இது செய்யும் முறை என்ன அப்படின்னா நமக்கா தெரியுமா? நமக்கா தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு டீச்சரை நம்ம வந்து அப்ரோச் பண்ணுவோம். நமக்கு எதுவும் விஷயம் தெரியல அப்படின்னு என்ன செய்வோம்? ஒரு குருவை நாடி போவோம். ஒரு ஆச்சாரியை என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச கல்வி எல்லாத்தையும் நமக்கு கொடுப்பாங்க. அது மூலமா நம்ம யாகம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அந்த செயல்களோட முடிவு என்னவா இருக்கும்? நம்ம எப்பேற்பட்ட பாவ செயல்கள் செஞ்சவங்களா இருந்தாலும் அந்த பாவ விளைவுகள் நம்மளை பாதிக்காம அந்த செயல்கள் நம்மளை காப்பாத்தும். அப்புறம் பகவானோட உன்னத அறிவை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்? சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பற்றுதல் இல்லாம செய்ய ஆரம்பிச்சிருவோம். விளைவுகள் மேல பயம் இருக்காது. பயம் இல்லைங்கிறதுனால கோபம் வராது. கோபம் வரல அப்படிங்கறதுனால நம்ம எல்லாருமே எதுல இருப்போம்? சத்துவ குணத்திலே நிலை பெற்றிருப்போம். சத்துவ குணம்ங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு ஞானத்தலம். அது பகவானை நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம் அது. அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண ஆரம்பிப்போம். நம்மள சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்து எல்லாத்தையுமே பகவானுக்கு நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்ப எப்படி இருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஞான தலத்துல நிலை பெற்றிருப்போம். இதை வந்து பகவான் 4.34ல இருந்து 42 வரைக்கும் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இது எல்லாத்தையும் விரிவான உள்ள பார்ப்போம். பகவத்கீதை உண்மை உருவில் சந்தையில் நிறைய புக்ஸ் கிடைக்குது. ஆனா அதுக்கு பொருத்தமான கீதை புக் நம்ம வந்து நம்மளோட நாலேஜ எந்த பகவத்கீதை புக் மூலமா நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா எது எடுத்துக்கலாம் அப்படின்னா தாசிட்டிஸ். ஏன் அப்படிங்கறது உங்களுக்கு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டே 1 அண்ட் டே 2ல சொல்லியாச்சு. என்ன? சீட பரம்பரை மூலமா வந்தது அதுதான். ஓகேவா? பகவான் கிருஷ்ணர் சொன்னதை வழி வழியா கொண்டு வந்தவங்க அந்த சீட பரம்பரை நமக்கு இதுல வந்து கிளியர் கட்டா இருக்கும். ஓகேவா? 32வது சீடரா யாரு இருக்காங்க அப்படின்னா நம்மளோட குருவான பிரபுபாதா அவங்க இருக்கிறாங்க. சோ இது வந்து எங்கேயுமே கனெக்டிவிட்டி வந்து என்ன ஆகல, மிஸ் ஆகாம வருது. சோ ஆத்தென்டிகேட்டட் நியூஸ் தான் என்ன ஆகுது? டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்துகிட்டு இருக்குது. சோ சந்தையில கிடைக்கக்கூடிய புக்ல எது வந்து நமக்கு ஆத்தென்டிகேட்டட் நியூஸ கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். மாதாஜி 4.1 வாசிச்சு கொடுங்க. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்த்தோऽध्यायः ஞான கர்ம சந்நியாச யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவான் அஹம் அவ்யயம் திவஸ்வான் மனவே ப்ராஹ மனுர் இஷ்வாகவே அப்ரவேத். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். ஃபர்ஸ்ட் பகவான் எப்ப உபதேசிச்சாங்கன்னு பகவத்கீதையோட வரலாறு சொல்றாங்க. அதுதானே முதல் 4 ஸ்லோகாஸ்ல இருக்கிறது வந்து பிஜி எப்ப சொல்லப்பட்டதுங்கிறது வரலாறு. முதல்ல சூரிய கடவுள் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விவஸ்வான். அவங்களுக்கு கொடுத்தாங்க. விவஸ்வான் வந்து மனித குல தந்தையான மனுவுக்கு கொடுத்தாங்க. நம்மளோட மனித குலம் எல்லாத்தையும் முதல்ல தோற்றுவித்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரஜாபதிகள்னு சொல்லுவாங்கல்ல. அது நம்மளோட பிரஜாபதி யாரு அப்படின்னா மனு. ஓகேவா? மனித குல தந்தையான மனுவுக்கு கொடுத்தாங்க. மனு என்ன பண்ணாங்க அப்படின்னா இஷ்வாகு மன்னனுக்கு அதை கொடுத்தாங்க. இஷ்வாகு மன்னன் எங்க வந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திரேதாயுகம். ஏன்னா திரேதாயுகத்துலதான் யாரு இருந்தாங்க? ரகுவம்சத்துல ராமன் பிறந்தாங்க. ராமனோட குலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இஷ்வாகு குலம். ஓகேவா? சோ இஷ்வாகு மன்னனுக்கு மனு உபதேசம் பண்ணாங்க. இப்படிதான் அந்த வழி வழியா தொடர்ந்து இது வந்துகிட்டு இருந்தது. சோ திரேதாயுகத்தோட ஆரம்பத்திலேயே எது வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை வந்துருச்சு. பட் பகவத்கீதை எங்க பேசப்படுது?
இப்ப துவாபர யுகத்துல அதோட எண்டுல மகாபாரத போர்க்களத்துல வச்சு, குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு பேசப்படுது. அப்பவே சொல்லியிருக்காங்களே அப்படின்னா, அது அந்த சங்கிலி தொடர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நடுவுல பிரேக் ஆனதுனால, அது பொதுமக்களுக்கு வந்து சேராததுனால மறுபடியும் அதை வந்து அர்ஜுனனுக்கு அதை உபதேசம் பண்றாங்கன்னு இப்ப பகவான் சொல்லுவாங்க. மத்தஜி ஒரு பாயிண்ட். Yes, Mataji. Evam parampara praptam imam rajarshyo viduh sakale neha mahata yogo nashtah parandapah. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. இந்த விஞ்ஞானம் வந்து எப்படி வந்தது? ஒரு சீட பரம்பரை ஒண்ணு அது மாதிரி அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இஷ்வாகு மன்னனுக்கு வந்து மன்னன் கிட்டே இருந்து வரிசையா அது வர்றது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலப்போக்குல வேற யாராவது அதுக்கு வந்து இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கும்போது என்ன ஆயிடும், அதோட தனித்தன்மை அது இழந்துரும். ஓகேவா? அசுரர்கள் கைக்கு போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செஞ்சிருவாங்க, தே நெவர் பிலீவ் இன் காட். அவங்க வந்து கடவுளை வந்து அவங்க நம்ப மாட்டாங்க. சோ அவங்களோட இன்டர்பிரிட்டேஷன்ஸ்ல அதை ஆட் பண்ணிடுவாங்க. சோ பகவான் சொல்லணும்னு நினைச்ச அந்த உண்மையான அந்த பொருள் அப்படிங்கிறது அதுல கிடைச்சிருக்காது. சோ அந்த சங்கிலி தொடர் நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கட் ஆயிடுச்சு. நேர்மையான குருவை எப்படி அடையாளம் காண்பது? எந்த மாதிரி நம்ம அடையாளம் காணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்டே இருந்து அந்த செய்தி அடுத்தது யாருக்கு வருதோ அவங்க அந்த நியூஸ நமக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க நேர்மையான குரு. ஓகேவா? இதுவே நடுவுல அசுரர்களோட இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும்னு இப்ப நான் சொன்னேன் இல்ல, அதெல்லாம் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவுல அவங்க கொடுத்திருக்க அந்த விளக்க உரை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கொடுத்ததுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கலாம். நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடும், அது மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கிடும். சிஷ்ய முறைப்படி வராத எந்த மந்திரமும் பலனற்றதாக கருதப்படுகிறது. எது முக்கியம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் கடத்தி வரப்பட்டாலும் கூட, இப்ப வீட்லயே வந்து ஒரு கேம் ஒண்ணு விளையாடுவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நியூஸ் வந்து 10 பேரை அப்படி வரிசையெல்லாம் நிக்க வச்சிருவாங்க. பேக் டு பேக் நிக்க வைப்பாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களுக்கு சொன்ன நியூஸ் வந்து அடுத்தவங்க அவங்களோட காதுல சொல்லணும். தேர்ட் பார்ட்டிக்கு போகும், ஃபோர்த் பார்ட்டிக்கு போகும், இப்படி போயிட்டு 10th பார்ட்டிக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டிக்கு சொன்னதும் அந்த 10வது நபருக்கு அவங்க வெளியில சொல்ற நியூஸும் எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். இது ஏதோ ஒரு செய்தியா இருக்கும். அங்க 10வது நபர் அவங்க சொல்லக்கூடிய செய்தி வந்து இதுக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத நியூஸா இருக்கும். அப்ப எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவுல கடத்தி வரப்பட்டது இல்ல, ஒருத்தவங்கள்ட்ட அது டிரான்ஸ்பர் ஆகி போச்சு இல்ல. அப்ப என்ன ஆகுது, அங்கங்க அவங்களோட அனுமானத்தை எல்லாம் அதுல ஆட் பண்ணிடுறது. சோ ஒரிஜினாலிட்டி போயிடும். அந்த இடத்துல போயிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லணும்னு நினைச்சோமோ அந்த நியூஸ் கடைசி வரைக்கும் வராது. ஓகேவா? சோ எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத வந்து என்ன பண்ணணும், இத கொடுத்தே ஆகணும். அடுத்தவங்களுக்கு என்ன எடுத்தோமோ அதை ஆத்தென்டிகேட்டட் நியூஸ் அப்படியே கொடுத்தே ஆகணுங்கிற அந்த மன ஓட்டம் ஒன்னா இருக்கவங்களுக்குள்ளதான் அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நியூஸ் அப்படியே கேரி ஓவர் ஆகி வரும். மன ஓட்டம் எப்ப யாருக்கும் ஒன்னா இருக்கும், குருவுக்கும் சிஷ்யனுக்குமான தொடர்பு ஒன்னா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி அவங்களோட ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மந்திரம் வந்து இல்ல சொல்லக்கூடிய செய்தி வந்து அதே மாதிரி இங்க ரெப்ளிகேட் ஆகும். அல்லது அந்த இடத்துல என்ன ஆகும், அது டியூப்ளிகேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. சரியா? சோ சிஷ்ய முறைப்படி வராத எந்த மந்திரமும் பலனற்றதாக கருதப்படுகிறது. எனவே 4 தெய்வீக நபர்கள் கலியுகத்தில் தோன்றி சிஷ்ய பள்ளிகளுக்கு தோன்றுவார்கள். 4 பேர் வருவாங்க. பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர்டேந்து வந்த அந்த சம்பிரதாயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் ருத்ர சம்பிரதாயம், அப்புறம் குமார சம்பிரதாயம். 4 விதமான சம்பிரதாயங்களை தான் இங்க இருக்கலாம் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? பிரம்ம சம்பிரதாயத்தை யாரு ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்வாச்சாரியார். பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் இதுதான் இஸ்கான் ஃபாலோ பண்றது. ஃபர்ஸ்ட் இருக்குல்ல லார்டு பிரம்மா, அவங்கள்ட்ட இருந்து வந்ததுதான் மத்வாச்சாரியார். இவங்க வந்து 5வது குரு. ஓகேவா? அந்த சிஷ்ய பரம்பரையில 5வது சீடர் அவங்கதான். இவங்க பண்ணினதுதான் என்ன, இவங்க ஆரம்பிச்சதுதான் என்ன அப்படின்னா பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். இதை தொடர்ந்துதான் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு குருமார்களும் இந்த பரம்பரை தான் வராங்க. ஸ்ரீ சம்பிரதாயம்ங்கிறது என்ன அப்படின்னு லட்சுமி சம்பிரதாயம், அதை தொடங்கி வச்சவங்க அந்த ஆச்சாரியா யாரு அப்படின்னா ராமானுஜாச்சாரியா. ருத்ர சம்பிரதாயம்ங்கிறது வந்து சிவபெருமான மையமா வச்சு ஆரம்பிக்கப்பட்டது, அது விஷ்ணு சுவாமி அவங்களால தொடங்கப்பட்டது. குமார சம்பிரதாயம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிம்பகாச்சாரியா அவங்களோடது. ஓகேவா? சோ இந்த வைஷ்ணவர்களா இருக்கட்டும், நம்ம ஹிந்துத்துவாக்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எந்த 4 சம்பிரதாயத்துக்குள்ள வருவாங்கன்னா இந்த 4த்துக்குள்ளதான் அவங்க அடக்கம். இந்த 4 வைஷ்ணவ சம்பிரதாயங்களின் ஸ்தாபகர்கள் லக்ஷ்மி அல்லது ஸ்ரீ, பிரம்மா, ருத்ர மற்றும் ரிஷி, சனக ரிஷி மற்றும் கலியுகத்தின் ஆச்சாரியர்கள். அவர்களை பின்பற்றும் ஒரிசாவில் உள்ள புனித நகரமான புருஷோத்தமாவில் தோன்றுவார்கள். இவங்க எல்லாரும் எங்க தோன்றுவாங்க அப்படிங்கிறதும் பகவான் எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி சொல்லப்பட்ட நியூஸ். இதுல பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம் தான் என்ன அப்படின்னா இஸ்கான் ஃபாலோ பண்றது. ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட் நம்மளோடது.
இஸ்கான் ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாய. பகவான் கிருஷ்ணர்டேந்து வந்த அந்த இது வந்து யார்கிட்ட வந்தது, பிரம்மாட்ட வந்தது, நாரதர், அப்புறம் வியாசர், அப்புறம் மத்வாச்சாரியார், இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு சீடர்கள்ட்ட மாறி வந்துட்டு ஃபைனலா வந்தது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்க வரைக்கும் இது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சம்பிரதாயம் இந்த சீட பரம்பரை வந்து கட் ஆகாம இந்த ஆத்தென்டிகேட்டட் நியூஸ கரெக்டா என்ன பண்ணிருக்கிறாங்க, நம்ம கிட்ட கொண்டு வந்து அதை சேர்த்திருக்கிறாங்க. இவங்க 6 பேரும் யாரு அப்படின்னா பிருந்தாவனத்துல இருந்த 6 கோஸ்வாமிகள். இங்கெல்லாம் நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்றோம்ல, அதே மாதிரி வந்து அந்த சைடு பிருந்தாவனத்து பக்கம் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேல ஈடுபாடு அதிகமா கொண்டு அதனால அவங்க சன்னியாசம் துறவரம் மேற்கொண்டு பகவான் கிருஷ்ணருக்கான பாடல்களை ஏற்றி அவங்களோட அந்த டிவோஷனல் சர்வீசஸ் மெயினா பண்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோஸ்வாமிகள்னு சொல்லுவாங்க. அந்த கோஸ்வாமிகள் பல நூறு கோஸ்வாமிகள் உண்டு. அதுல முக்கியமான 6 கோஸ்வாமிகள் இவங்க 6 பேர் தான். சனாதன கோஸ்வாமி, சூத கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, ரகுநாதப்பட்ட கோஸ்வாமி, அப்புறம் ரகுநாத தாச கோஸ்வாமி, கோபாலப்பட்ட கோஸ்வாமி. இவங்க 6 பேரும் வந்து ரொம்ப மெயினான கோஸ்வாமி. கோஸ்வாமின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க புலன்களை கட்டுப்படுத்தினாங்க. புலன் இன்பத்திற்கு அடிமையாகாதவங்க. அவங்களுடைய ஒரே தொண்டு என்ன அப்படின்னா பகவத் தொண்டு மட்டும்தான். கீதையை புரிந்து கொள்வதற்கான தகுதி என்ன அப்படிங்கிறது பகவான் இப்ப சொல்றாங்க. மத்தது 4.3. ஹரே கிருஷ்ணா. स एवायं मया तेत्य योगः प्रोक्तः पुरातनः भक्तोऽसि मे सगा सेदि ரகசியம் ஏதத் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. பரமனுடன் உணர்வு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் என்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். இந்த பகவத்கீதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழம்பெரும் விஞ்ஞானம். அது ஒரு யுகத்துக்கு முன்னாடியே இது சொல்லப்பட்டது. ஆனா இதை நான் மறுபடியும் உனக்கு எடுத்துரைக்கிறேன். சங்கிலி தொடர் அருந்த காரணத்தினால உனக்கு நான் எடுத்துரைக்கிறேன். அதுக்கு ரீசன் என்ன, அதுக்கு தகுதி வேணும் இல்ல. ஒரு கேக்குறாங்க, பகவான் சொல்றாங்க, அதை கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு வந்து அவங்க டிசர்விங்கா என்னன்னு பாக்கணும்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ஹீஸ் a friend of him. எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் பக்தன் ஆயிட்டாங்க, சீடன் ஆயிட்டாங்க. இப்ப செகண்ட் சாப்டர்லயே சொல்லிட்டாங்க, நீ இனிமேல் என்ன சொல்றீங்களோ அதை நான் வந்து ஃபாலோ பண்றேன், ப்ளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீன்னு கேட்டாங்களா. சோ அவங்க வந்து ஒரு கம்ப்ளீட் சரண்டர் ஆன ஒரு டிவோட்டி அவங்க, அப்புறம் ஃப்ரெண்டு கூட. சோ இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கறதுனால நான் உனக்கு இதை சொல்றேன்னு பகவான் சொல்றாங்க. அப்ப அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது, ஆனால் எப்படி நீங்கள் என்னுடைய சமகாலத்தவர், நீங்களும் நானும் இப்ப இந்த ஜென்மால ஒன்னா தானே பிறந்திருக்கிறோம், ஓகேவா. கிருஷ்ணனும் பகவானும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே சமகாலத்தவர்கள். இங்க இருக்கும்போது நீங்க முன்னாடியே இதை சொன்னதா சொல்றீங்களே, இது எப்படி அப்படின்னு அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது. மத்தது 4.4. அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதः கதம் ஏதத் விஜானியாம் त्वम् आतौ प्रोक्तवान् इति. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசிர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது. விவஸ்வான் வந்து சூரிய கடவுள், அவங்க வந்து பகவானோட, ஏன்னா பகவான் வந்து அர்ஜுனன் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் சமகாலத்தவரா இருக்கும் போது நீங்க இதுக்கு முன்னாடியே சொன்னதா எப்படி சொல்றீங்க, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு அர்ஜுனனுக்கா தெரியாது. பட் அர்ஜுனனுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம நினைப்போம், நம்ம எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு அர்ஜுனன் இந்த கேள்வியை கேட்க வச்சாங்க. அப்ப கீதை வந்து எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி பகவானால பேசப்பட்டது அப்படிங்கிற ஒரு கணக்கு நமக்கு தெரியணும்ல. நம்ம இப்ப சொன்னதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா திரேதாயுகத்தோட ஆரம்பத்திலேயே இது சொல்லப்பட்டதுன்னு தெரியுது. அப்ப நமக்கு கீதையோட வருஷம் ஆயுள் காலம், சாரி ஆயுள்னு சொல்ல முடியாது, கீதையோட பிறப்பு அந்த தோற்றம்ங்கிறது எப்பன்னு தெரியணும்ல. அப்ப நம்ம என்ன போகணும், எங்க போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட லைஃப் ஸ்பேனை தெரிஞ்சுக்கணும் நம்ம. இது சின்னதா ஒரு கணக்கு, இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு லைஃப் ஆஃப் பிரம்மா, பிரம்மாவோட ஆயுட்காலம்ங்கிறது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 ஆண்டுகள். பிரம்மாவுக்கு 100 ஆண்டுகள் தான் ஆயுட்காலம். அதுல 50 ஆண்டுகள் அவங்க கடந்துட்டாங்க, இன்னொரு 50 ஆண்டுகள் தான் மிச்சம் இருக்குது. ஒரு அந்த 100 ஆண்டுகள் ஆனாலும் பிரம்மாவுக்கும் என்ன இருக்கு, இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா பிரம்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரியே அவங்களும் ஒரு ஜீவாத்மா தான். ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹையர் டிகிரில இருக்கவங்க, சரியா. நம்ம எல்லாம் வந்து ரொம்ப லோ டிகிரி ஜீவாத்மா, அவங்க வந்து பகவான்கிட்ட முதல்ல அவங்க தோற்றமானவங்க பிரம்மாங்கிறவங்க, சரியா. ஃபர்ஸ்ட் பிரம்மாவை தான் அவங்களோட உந்தியிலேருந்து வரக்கூடிய அந்த தாமரையில வந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, சரியா. சோ பிரம்மாவுக்கு 100 ஆண்டுகள்னு சொல்லியாச்சு, அதுல 50 ஆண்டுகள் கடந்துட்டாங்கன்னா அந்த இயர்ஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் இயரோட அதை கணக்கு பார்க்க முடியாது, தேவ வருடங்கள், சரியா. அப்ப அவங்களுக்கு டோட்டல் லைஃப் ஸ்பேன் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மெட்டீரியல் லைஃப்ல பார்த்தோம் எப்படி கால்குலேட் பண்ணோம், அதுக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படின்னா 311 ட்ரில்லியன் இயர்ஸ், ஓகேவா. அவங்களோட லைஃப் ஸ்பேன் எவ்வளவு அப்படின்னா 311 ட்ரில்லியன் இயர்ஸ் அவங்களோட லைஃப் ஸ்பேன்.
அதுல பாதி அவங்க கடந்துட்டாங்க. ஓகேவா? அவங்களோட டேவை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கல்பம்னு சொல்லுவோம். ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எத்தனை கல்பங்கள் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா 36,000 கல்பங்கள் அவங்களுக்கு இருக்கு. 36,000 கல்பங்கள். அப்புறம் அதுக்கு ஈக்குவல் நம்பர் ஆஃப் நைட்ஸ் இருக்கும். இதுதான் சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட ஆயுட்காலம். எப்ப பகவான் வந்து பிரபஞ்சத்தை உண்டு பண்ணிட்டு அதுல ஃபர்ஸ்ட் பிரம்மா தோற்றம் எடுத்த உடனேயே, ஓகேவா? அப்ப பிரபஞ்சம் தோற்றம் அடைஞ்சு பிரபஞ்சம் வந்து என்ன ஆகுது, அழிவடைகிற வரைக்கும் பிட்வீன் கிரியேஷன் அண்ட் ஃபுல் டிவாஸ்டேஷனுக்குள்ள பிரம்மாவோட ஆயுட்காலம்ங்கிறது, ஒரு பிரம்மாவோட ஆயுட்காலம்ங்கிறது இது. ஓகேவா? அந்த மாதிரி பிரம்மாக்கள் பல பிரம்மாக்கள் படைச்சு அவங்க இறந்து திருப்பி இன்னொரு ஒரு பிரம்மா உருவாகி அவங்க இறந்து இந்த ஒரு பிரபஞ்சம் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல கோடி அண்டங்கள் இருக்குது. ஓகேவா? நம்மளோட பிரபஞ்சத்துக்கு தான் யார் இருக்கிறா, இந்த மாதிரி 4 தலை பிரம்மா இருக்கிறாங்க. சில பேர்ல ஒரு தலை பிரம்மா இருப்பாங்க, 3 தலை பிரம்மாக்கள் இருப்பாங்க, நிறைய 1000 தலை உள்ள பிரம்மாக்கள்லாம் கூட இருக்கிறாங்க ஒரு ஒரு அண்டத்திலையும். சரியா? சோ இதுல ஒரு கல்பத்தை மட்டும் எடுத்து பார்ப்போம். 1 டே ஆஃப் பிரம்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எவ்வளவு எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மன்வந்திரங்களுக்கு ஈக்குவல். அப்ப மன்வந்திரங்கள்லாம் என்னன்னு சொல்லணும். ஒரு ஒரு 14 மன்வந்திரங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிரம்மாவோட ஒரு பகல். பிரம்மா ஒரு ஃபுல் டே கழிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நைட்டுன்னு ஒண்ணு இருக்குமா, அந்த நைட்ல என்ன ஆயிடுறோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் போய் பகவானுக்குள்ள ஐக்கியம் ஆயிடுவோம். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது எல்லாம் போய் பகவானோட ஐக்கியம் ஆயிடும். அவரோட நைட்டு ஃபுல்லா இதே மாதிரி 14 மன்வந்திரங்கள் கழியிற வரைக்கும் ஒரு நைட் போகும். அதுக்கப்புறம் திருப்பி பகவான்கிட்ட நம்ம எல்லாரும் வெளில வருவோம். இது என்ன அப்படின்னா பார்ஷியல் டிவாஸ்டேஷன். அதாவது பிரளயம் வந்து பார்ஷியலா அழிக்கிறது. சரியா? அப்புறம் ஃபுல் டிவாஸ்டேஷன் ஒண்ணு இருக்கு. அது எப்ப அப்படின்னா கம்ப்ளீட்டா பிரம்மனோட 100 ஆண்டுகள் முடிஞ்சது அப்படின்னா அப்ப ஃபுல் டிவாஸ்டேஷன் இருக்கும். சோ ஒரு ஒரு பார்ஷியல் டிவாஸ்டேஷன் அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட ஒரு பகல்ல இருக்கும். ஒரு கல்பம். அப்ப ஒரு கல்பம் அவருக்கு ஒரே ஒரு நாள் அப்படிங்கிறது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 14 மன்வந்திரங்கள். இப்ப மன்வந்திரம்னா என்னன்னு தெரியணும்ல, அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா 71 திவ்ய யுகங்கள். சோ 1 மன்வந்திரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 71 திவ்ய யுகா. அப்ப அந்த திவ்ய யுகா அப்படின்னா என்னன்னு தெரியணும்ல நமக்கு. அது என்னன்னா இந்த 4 யுகங்கள் இருக்குல்ல, இது 4ம் ஒன்னா சேர்ந்ததுன்னா நமக்கு இப்ப இதுல இருந்து நம்ம தலைகீழ போனோம்னா நமக்கு புரியும். என்ன? சத்தியுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் அண்ட் கலியுகம். 4 யுகங்கள் நமக்கு தெரியுமா? சோ அந்த 4 யுகங்களுக்கு வருஷங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலியுகத்துக்கு எத்தனை வருஷம், இப்ப நம்ம கலியுகம் அப்படின்னு நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்ல இந்த யுகத்துல, எவ்வளவு நாட்கள் ஒரு கலியுகம் கடக்கிறதுக்கு ஆகும் அப்படின்னா 4,32,000 இயர்ஸ், 4,32,000 வருடங்கள் வந்து கலியுகம். நம்ம இப்ப எவ்வளவு நாட்கள் கலியுகத்துல கழிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 5,000 வருடங்கள் கலியுகத்துல கழிஞ்சிருக்குது. ஓகேவா? நம்ம கலியுகத்துல எவ்வளவு தூரம் கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம், 5,000 இயர்ஸ், அப்ராக்சிமேட்லி 5,000 இயர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஆனா மொத்த வருடங்கள் எவ்வளவு இருக்கு கலியுகத்துல அப்படின்னா 4,32,000 வருடங்கள். கலியுகத்துக்கு இவ்வளவு வருடங்கள்னா துவாபர யுகத்துக்கு எவ்வளவுன்னு பார்க்கணும். இதை விட டபுள் த டைம் துவாபர யுகம். ஓகேவா? துவாபர யுகத்தை விட இன்னும் ஒரு மடங்கு பெருசு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திரேதாயுகத்தோட அந்த காலம். திரேதாயுகத்தை விட இன்னும் ஒரு மடங்கு பெருசு எது அப்படின்னா சத்தியுகத்தோட காலம். ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா சத்தியுகம் 4 மடங்கு, திரேதாயுகம் 3 மடங்கு, துவாபர யுகம் 2 மடங்கு, கலியுகம் 1 மடங்கு. ஓகேவா? சோ இந்த 4 வருடங்களும் ஒன்னா சேர்ந்தது, 4 யுகங்களும், வருடங்கள்னு சொல்லக்கூடாது, 4 யுகங்களும் ஒன்னா சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு திவ்ய யுகம். இந்த ஒரு திவ்ய யுகம் மாதிரி மொத்தம் 71 திவ்ய யுகங்கள் முடிஞ்சது அப்படின்னா அது ஒரு மன்வந்திரம். ஒரு மன்வந்திரம் மாதிரி மொத்தம் 14 மன்வந்திரங்கள் முடிஞ்சதுன்னா அதுதான் 1 டே ஆஃப் பிரம்மா. அந்த மாதிரி பிரம்மாவுக்கு எத்தனை டே இருக்கு? 36,000 டேஸ் இருக்கு. அதுக்கு ஈக்குவலா அவருக்கு நைட்ஸும் இருக்குது. இது எல்லாம் முடிஞ்சாதான் ஒரு பிரம்மாவோட ஆயுட்காலம் முடியுதுன்னு அர்த்தம். புரியுதா? இப்ப பிரம்மா எத்தனை வருஷங்கள் அவங்க கடந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 வருடங்கள் அவங்களோட வாழ்க்கையில அவங்க கடந்துட்டாங்க. எத்தனை மன்வந்திரங்கள் அப்பனா முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 14 மன்வந்திரங்கள். அதுல 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம 7வது மன்வந்திரத்துல இருக்கோம், வைவஸ்வத மன்வந்திரம். நம்மளோட மன்வந்திர தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வைவஸ்வரர். 4 யுகங்கள் வந்து எத்தனை முறை சுழற்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 27 முறை சுழற்சி அடைஞ்சிருச்சு. சத்திய, திரேதா மற்றும் துவாபர யுகங்கள் இதெல்லாம் வந்து இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் சும்மா போட்டு காமிச்சிருக்கோம். நமக்கு உங்களுக்கு என்ன இதுல இருந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா பிரம்மாவோட வாழ்க்கை எவ்வளவு நாள் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. கலியுகத்துல எத்தனை வருஷங்கள் நம்ம கடந்து போயிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5,117 வருடங்கள் கடந்து போயிருக்கோம். பிரம்மாவின் வாழ்நாள் பாத்தீங்க, ஒரு பிரம்மா அவரோட லைஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 155.522 ட்ரில்லியன் ஆண்டுகள். இதுதான் ஒரு பிரம்மாவோட வாழ்நாள்ங்கிறது. ஓகேவா? அப்ப மனுவின் வாழ்க்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 120.53 மில்லியன் ஆண்டுகள். அப்ப மனு கிட்ட தானே ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, மனு பிறக்கிறதுக்கு முன்னாடி விவஸ்வான் கிட்ட தானே சொன்னாங்க. சூரிய கடவுள் விவஸ்வான்ட்ட சொல்லி விவஸ்வான்ட்ட என்ன பண்ணாங்க, மனு கிட்ட சொன்னாங்க. ஓகேவா? மனித குல தந்தையான மனுவுக்கு உரைக்கப்பட்டது.
மனு பிறப்பதற்கு முன் கீதை பகவானால் தம் சீடரான சூரிய கடவுளான விவஸ்வானிடம் பேசப்பட்டது என்பதை ஏற்றுக்கொண்டார். ஓகேவா? அப்ப இத்தனை வருடங்கள் முன்னாடியே, இத்தனை வருஷங்கள், இந்த 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை பேசப்பட்டது. பிரம்மாவின் ஒரு நாள் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஃபார் கால்குலேஷன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பிரம்மாவின் ஒரு நாள்ங்கிறது இத்தனை ஆண்டுகள். எப்ப நம்மளோட மெட்டீரியல் இயர்ஸோட நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாள்ங்கிறது இவ்வளவு ஆண்டுகள். ஓகேவா? அவருடைய ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய கணக்குப்படி இத்தனை ஆண்டுகள். பிரம்மாவின் ஒரு நிமிடம் அப்படிங்கிறது 6 லட்சம் ஆண்டுகள். பிரம்மாவின் ஒரு வினாடி அப்படிங்கிறது 60 லட்சம். இது 1 லட்சம் ஆண்டுகள். ஒரு வினாடிங்கிறது நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் படி பாத்தீங்க அப்படின்னா 100,000 இயர்ஸ் வரும். கீதை பூமிக்கு வந்தது எப்ப அப்படிங்கறத இப்ப இதுல இருந்து கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கீதை பூமிக்கு வந்துருச்சு. கீதை பூமிக்கு வந்தது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீதை எப்ப சொல்லப்பட்டது? இப்ப துவாபர யுகத்துல அர்ஜுனன் கிட்ட இப்ப பேசப்படல, இதுல இருந்து 2 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே கீதை வந்துருச்சு. மாதாஜி 4.5. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Bahuni me vyatitani janmani tavasarjuna tanyaham veda sarvani natvam veta parandapa. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். அர்ஜுனன் கேட்டாங்கல்ல, அப்ப நம்ம 2 பேரும் சமகாலத்தவராச்சு, நீ முன்னாடியே சொல்லிட்டேன்னு சொல்றியே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டதுக்காக பகவான் இப்ப பதில் சொல்றாங்க. நம்ம 2 பேரும் பல பிறவிகளை ஒன்னா கடந்துள்ளோம். இதுல திரேதா யுகத்திலே யாரு? ராமலட்சுமணர்களா இருந்திருக்கிறாங்க. ஓகேவா? சோ ஒரு இடத்துலயும் என்னவா பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கிருஷ்ணர் அர்ஜுனனா பிறந்திருக்கிறாங்க, நரநாராயணர்களா பிறந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்திலயும் அவங்க 2 பேரும் ஒன்னாவேதான் பிறந்திருக்கிறாங்க, தோற்றம் கொடுத்திருக்கிறாங்க. பட் எப்ப தெரியல, அர்ஜுனனுக்கு தெரியல. ஏன்னா அவன் மெட்டீரியல் பாடி எடுத்திருக்கிறதுனால. பகவான் இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தாலும் கூட இங்க சாதாரண மனிதன் மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்க செஞ்சா கூட அவங்களுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உடல், திவ்யமான உடலை எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் அவங்களோட அறிவு என்ன அப்படின்னா உன்னதமான அறிவு. அதனால அவங்களுக்கு என்ன இருக்காது? நம்மள மாதிரி டிஃபெக்டிவ் சென்சஸ் இருக்காது, மறதிங்கிறது இருக்காது. அவை எல்லாவற்றையும் என்னால் நினைவு கொள்ள முடியும், ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வோனே அது உன்னால் முடியாது. ஏன்? மாயையின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் நம்ம எல்லாரும் இருக்கிறதுனால நம்மளோட சென்சஸ் எல்லாம் என்ன ஆயிடுது அப்படின்னா குறையுடைய புலன்களா ஆயிடுது. நமக்கு என்ன இருக்காது? ரொம்ப மெமரி கெப்பாசிட்டி கம்மியா தான் இருக்கும். அதனாலதான் என்ன ஆயிட்டு அர்ஜுனன் மறந்துட்டாங்க எல்லாத்தையும். பட் பகவான் அப்படி கிடையாதுங்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே நினைவுல இருக்கு. கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார்? 4.6. Ajopi san avyayatma bhutanam ishvaropi san prakritim swamadishtaya sambhavandyatma mayaya. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் பகவானுக்கு பிறப்புங்கிறது கிடையாது, அவங்க தோற்றம் அளிப்பாங்க. தேவகி வசுதேவர் அவங்க வந்து அந்த காராகிரகத்துல இருக்கும்போது பகவான் எப்படி அங்க அவங்களுக்கு பிறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுர்புஜங்களோட அவங்க தோற்றம் கொடுத்தாங்க. தேவகிக்கு குழந்தையா அவங்க பிறக்கும் போது அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கை ரூபத்தோட அவங்க பரமாத்மாவை தான் அவங்க தன்னோட தோற்றத்தை காமிச்சாங்க. அவங்க 2 பேரும் வேண்டி கேட்டதுக்கு அப்புறமும் அவங்க என்ன மாறிக்கிட்டாங்க? தன்னை 200 கிருஷ்ணா ஃபார்முக்கு அவங்க தன்னை மாத்திக்கிட்டாங்க. எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் அவங்களுடைய உடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிவில்லாதது, எட்டர்னல். முன்னாடியே சொல்லியாச்சு, சச்சிதானந்த விக்கிரகம். ஓகேவா? எட்டர்னல். உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் அவங்கதான் என்ன எல்லாரையும் கிரியேட் பண்றாங்க. நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். எல்லா யுகத்திலயும் அவங்க தோன்றும் போதும் அவங்களுடைய உருவம் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே திவ்ய தன்மை வாய்ந்ததா இருக்குது. பௌதிக உடலை எடுத்துக்கிட்டு அவங்க இங்க வரல. கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார்? அடுத்த விஷயம், எவ்வாறு தோன்றுகிறார் பார்த்தாச்சு. இப்ப எப்போது தோன்றுகிறார்? மாதாஜி 4.7. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अप्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. हरे कृष्ण. இது வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இந்த ஸ்லோகாஸ் நிறைய வாட்டி நீங்க கம் அக்ராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. இதா இதா ஹி தர்மஸ்ய, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ஓகேவா? பகவான் எப்பெல்லாம் தோன்றுறாங்களாம்? எப்பெல்லாம் வந்து தர்மா எப்ப கொலையுதோ அப்ப வராங்க. அதர்மம் எந்த இடத்துல அதிகமா ஆட்சி செலுத்துதோ அப்ப வராங்க. அதாவது தீவிரர்களை எல்லாரையும் அழிச்சிட்டு நல்லோர்கள் பக்தர்கள் எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக சிம்பிளா நம்ம அப்படி எடுத்துப்போம். ஓகேவா? சோ அவங்களோட டியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களை காப்பாத்தணும். என்ன? தனக்கு தொண்டாற்றக்கூடிய பக்தர்களை இறக்கு எந்த தீங்கு வந்தாலும் பகவான் சும்மா இருக்க மாட்டாங்க.
சோ என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல அவங்க தன்னுடைய தோற்றத்தை காமிக்கிறாங்க. அசுரர்களோட பலம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவங்க இந்த உலகத்துல பண்ணக்கூடிய அந்த சர்வநாசம்ங்கிறது ரொம்ப கூடி போயிடுச்சுங்கிறதுனால பூமி தேவி போய் என்ன பண்றாங்க, பகவான்கிட்ட கேட்டுக்கிறாங்க. என்னால இந்த அசுரர்களோட பாரம் தாங்க முடியல. இவங்க பண்ணக்கூடிய அக்கிரமங்களை நிறுத்துறதுக்கு ஒரு வழி வேணும் அப்படின்னு கேட்ட உடனே பகவான் என்ன செய்யறாங்க, நான் தோற்றம் எடுப்பேன். கிருஷ்ண பரமாத்மாவா நான் வந்து நான் அவங்க எல்லாரையும் என்ன பண்றேன், அவங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாம் ஒரு இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி பகவானுடைய தோற்றம்ங்கிறது இருக்க போகுதுன்னு பூமி தாயார்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுடைய பிறப்பு தோற்றம்ங்கிறது இருந்தது. கம்சன் வந்து கம்சன் அவன் எல்லாருமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரத்தனம் அசுரகுணம் நிரம்பியவங்களா இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் அழிக்கணும், அவங்க பண்ணக்கூடிய அக்கிரமங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, அதர்ம வழியில இருக்கு அப்படிங்கறத அழிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்களுடைய தோற்றம்ங்கிறது இருந்தது. சோ பகவான் தோன்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டு செக்யூர் ஹிஸ் டிவோட்டீஸ். பகவான் கிருஷ்ணரின் 10 அவதாரத்தின் பெயரை கூறுங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பகவான் கிருஷ்ணர். பகவான் வந்து பலவித ரூபங்கள் அவதாரங்கள் எடுத்தவங்க. அவங்களோட அவதாரங்கள்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன்வந்திர அவதாரங்கள், ரூப அவதாரங்கள், யுக அவதாரங்கள், புருஷ அவதாரம், லீலா அவதாரம், அந்த மாதிரி நிறைய அவதாரங்கள் டைப்ஸ் இருக்குது. பட் பேசிக்கா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அவதாரங்கள் 10 அவதாரங்கள் சொல்லுவோம். தசாவதாரங்கள் சொல்லுவோம். மச்சாவதாரம், கூர்மா அவதாரம், நரசிம்ம அவதாரம், ராமாவதாரம், பரசுராம அவதாரம், ஓகேவா, இதெல்லாம் தான். கிருஷ்ணர் கலியுகத்தில் தோன்றுகிறாரா? எஸ், பகவான் கிருஷ்ணர் வந்து எப்ப வந்தாங்க, சைத்தன்ய மகாபிரபுவா அவங்க தோன்றுனாங்க. வங்காள தேசத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபுவா அவங்க தோன்றுனாங்க. கலியுகத்துல தோன்றுனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவம் பெருகிடுச்சு. ஓகேவா, நிறைய விதமான புண்ணிய காரியங்கள் செய்யறதெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால என்ன ஆயிடுச்சு, அக்கிரம பூமியா அது மாறிடுச்சு. சோ அதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, இங்க தன்னுடைய தோற்றத்தை காமிச்சு ஹரிநாம சங்கீர்த்தனத்தை அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லா அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அவங்க பரப்புனாங்க. இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் அவங்க கொண்டு வந்த அந்த மூமெண்ட் தான் என்ன அப்படின்னா இஸ்கான் எடுத்து அததான் உலகம் பூரா பரப்புனாங்க பிரபுபாதா அவங்க. கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார்? மாதாஜி 4.8. எஸ் மாதாஜி. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இதுவுமே எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்த மூணு விதமான காரணங்களுக்கு பாருங்க. ஒண்ணு, டு செக்யூர் தேர் ஹிஸ் டிவோட்டீஸ், அவங்களோட டிவோட்டீஸ் பக்தர்களை காப்பாத்துறதுக்காகவும், அப்புறம் அசுராஸ் இருக்காங்கல்ல துஷ்டர்கள், அவங்கள அழிக்கிறதுக்காகவும், அப்புறம் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்காகவும். ஓகேவா, அப்பெல்லாம் அதர்மம் மேலோங்கிடுச்சு அப்படின்னா தர்மம் அந்த இடத்துல அடிபட்டு போயிடும். இங்கேயுமே என்னாச்சு, அஸ்தினாபுரத்துல உள்ள பாண்டவர்கள் சைடுதான் நீதி இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட என்ன செஞ்சிடறான், துரியோதனன் வந்து கம்ப்ளீட்டா தான் தான் அதை ஆட்சி பண்ணணும், அந்த மண் ஆசை அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால தான் தான் ரூல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணத்தினால அதர்மம் அந்த இடத்துல தலை தூக்கிடுச்சு. சோ அதுக்காக தான் பகவான் பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல போர் உருவாகணும். போர் வந்ததுனாதான் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மம் தலை தூக்கும். அதற்காக பகவான் நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன்? கிருஷ்ணரை யார் அறிய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய ஞானிகள், எல்லாத்தையும் படிச்ச வேதங்கள் எல்லாத்தையும் கற்று உணர்ந்த ஞானிகள் அறிய முடியும். ஆனா அவங்களுக்கு கூட அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அடையிறது. ஆனா யாருக்கு ரொம்ப ஈஸியா அவங்களால கேட்ச் பண்ணிட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு. பிரம்ம சமீதை ஸ்லோகம் சொன்னேன்ல, அதுலயே ஒரு ஸ்லோகத்துல வந்து பிரம்மா சொல்லியிருப்பாங்க, வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தவ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்கள் படிச்ச ரொம்ப ஞானிகளால கூட என்ன செய்ய முடியாதான், புரிஞ்சுக்க முடியாதான் பகவான. இவங்க இப்படிப்பட்டவங்க, இந்த ரூபமுடையவங்க, இவங்க இந்த மாதிரி குணங்களை கொண்டவங்க அப்படிங்கிறது. ஆனா யாருக்கு ரொம்ப தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு. இப்ப விதுரர் இருந்தாங்கல்ல, விதுரர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டு, திருதராஷ்டிரன், அதுக்கப்புறம் விதுரர். ஓகேவா, 3 பேரும் யாரு அப்படின்னா பிரதர்ஸ். ஆனா விதுரருக்கு மரியாதை என்ன வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா இவங்க வேலைக்காரி மகன் அப்படிங்கறதுனால. சோ அவங்களுக்கு எல்லாம் மாட மாளிகை இருந்தது. துரியோதனுக்கு மாட மாளிகை இருந்தது, திருதராஷ்டிரனுக்கு மாட மாளிகை இருந்தது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பெரிய பெரிய இடமெல்லாம் இருந்தது. அவங்க தங்குறதுக்கான சுகபோகமான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பாண்டவர்களுக்காக தூது வந்தாங்கல்ல கிருஷ்ண பகவான். அப்ப வந்து கடைசியா போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தூது வருவாங்க கிருஷ்ண பகவான். வந்துட்டு இவங்களுக்காக துரியோதனன் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ உன்னோட சரி பாதி கொடு, அல்லது 5 கிராமம் கொடு, 5 வீடு கொடு அப்படின்லாம் கேக்குறாங்கல்ல.
அப்ப அந்த மாதிரி வந்திருக்கும் போது அவங்க வந்து அன்னைக்கு தங்குற நைட் ஒன் ஸ்டே. அப்ப ஸ்டே பண்ணும்போது நீ எங்க வீட்டுக்கு வா எங்க வீட்டுக்கு வான்னு ஒவ்வொருத்தவங்களும் கூப்பிடுறாங்க. பீஷ்மர்ட்ட வந்து ரதத்துல வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மாளிகையை கிராஸ் பண்றாங்க. இது யாருது அப்படின்னு கேட்டோம்னா பீஷ்மர் சொல்றாரு, இது என்னுடைய மாளிகை, வா கிருஷ்ணா வந்து தங்குன்னு சொல்றாரு. இல்ல தங்கல. அடுத்தது துரியோதனன், இது என்னுடைய மாளிகை அப்படின்னு சொல்லி துரியோதனன் காட்டுறாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களும் அவங்களோட வீடை எப்படி சொல்லி காட்டிக்கிறாங்கன்னா, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய வீடு, நீ வா தங்கு அப்படின்னு சொல்லிட்டு. விதுரர்கிட்ட பார்த்து கேக்குறாங்க. ஒரு சாதாரண சின்ன ஒரு மாளிகைலாம் சொல்லவே முடியாது. சின்னதா வீடு, குடிசை மாதிரியான ஒரு இடம். ஓகேவா? அந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கிற ஒரு இடத்த காமிச்சு, இது யாரோட இருப்பிடம் அப்படின்னு கேட்டோன்னே, இது உன்னுடையது கிருஷ்ணா அப்படின்னு விதுரர் சொல்றாராம். உடனே அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு நைட் ஸ்டே அங்கேயே வச்சுக்கிறாரு. அங்கேயும் போனோன்னு விதுரரோட மனைவிக்கு வந்து இவரை பார்த்தோன்னு ஆச்சரியம் தாங்கல. கிருஷ்ண பகவான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களா, நைட் ஸ்டே பண்றதுக்கு, நம்ம வீட்டுல தங்கறதுக்கு வந்து ஒரு பெரிய பார்ட்டி. நம்ம இந்த பௌதிக உலகத்திலேயே நம்மளே பார்த்திருக்கிறோம். யாராவது ரொம்ப முக்கியமான நபர் நம்மளை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாளைக்கு நமக்கு என்ன வராது, தூக்கம் வராது, சாப்பாடு போகாது. அவர் என்ன பார்த்து ஹாய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே நம்ம அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கிறது அவ்வளவு பெரிய சந்தோஷம், இது அசாஸ்வதமான ஒரு உலகத்துல. ஆனா பகவானே வந்து தன்னோட வீட்டுல தங்குறாங்க, நம்ம வீட்டுல சாப்பிட போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்படின்னா எந்த மாதிரி ஒரு அந்த ஒரு தளம் அவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைங்கிறது எப்படி இருந்திருக்கும் பாத்துக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்களா, சரி சாப்பிடுறதுக்கு தான் கொடுக்கணும்னு வாழைப்பழம் இருந்தது. வாழைப்பழத்தை எடுத்து பகவான்கிட்ட உரிச்சு கொடுத்துட்டு, உரிச்சா நம்ம என்ன செய்வோம், தோலை நம்ம கையில வச்சுட்டு பழத்தை கொடுப்போம்ல. ஆனா விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, பகவான் தான் வீட்டுக்கு வந்ததை கூட அவங்களால நம்பவே முடியாம அந்த ஒரு பரவச நிலையில, சரியா? ஏன்னா அவ்வளவு பெரிய டிவோட்டிஸ் விதுரரும் அவங்களோட மனைவியும் வந்து பகவானுக்கு அவ்வளவு பெரிய டிவோட்டி, அவ்வளவு பக்தர்களா இருந்தவங்க. ஏன்னா தோலெல்லாம் அவர் கையில கொடுத்துட்டு பழத்தை தூக்கி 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 கீழே போட்டுட்டு இருந்தாங்களாம். அவரும் கிருஷ்ண பகவானும் என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து எதனால கம்ப்ளீட் அர்ப்பணிப்பு, தன்னை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, தனக்குன்னு அந்த பழத்தோட தோலை வந்து ஆஃபர் பண்றாங்கிறது தெரிஞ்சு பகவான் வாங்கி சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றாங்க, அந்த தோலை வாங்கி சாப்பிடுறாங்க. ஓகேவா? சோ அப்படி இருக்கணும். பகவான்கிட்ட நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம், அவங்களுக்கு டிவோட்டியா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எந்த மாதிரி தெரிஞ்சு வச்சிருக்கணும், அவங்களை வந்து நம்ம அந்த அளவுக்கு நெருங்கி இருக்கணும். இந்த திவ்ய தலத்துல நம்மளாலையும் ரீச் அவுட் பண்ணியிருக்க முடியணும். ஓகேவா? சோ கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட டோட்டலா நம்ம ஐக்கியம் ஆயிடுவோம். அதுதான் அவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான பலன். நம்மளுது வேற, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வேற, பகவானுக்கான செயல்கள் வேறங்கிறது இல்லாம நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டா அவங்களுக்கு சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட செயல்கள் எல்லாமே பகவானுக்குரிய செயல்களா போயிடும். அதுதான் அதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அர்த்தம். 4.9 மெத்தட்ஸ். जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मामेदि सोऽर्जुन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ, பகவானோட தோற்றம் என்ன, அப்புறம் அவனோட செயல்கள் என்ன அப்படின்னா ரெண்டுமே டிரான்சடென்டல் தான், ரெண்டுமே திவ்யமானதுதான். அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அவங்க எங்க போயிடுவாங்க, பகவானுடைய ஐக்கியம் ஆயிடுவாங்க. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். அவங்க அந்த அந்த மாதிரி டிவோட்டிஸ், அப்படி ஒரு டிவோட்டிஸ், அந்த டைஹார்ட் டிவோட்டிஸ் சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கவங்க எல்லாம் எங்க போயிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலை விட்ட பின் மறுபடியும் அவங்களுக்கு இந்த பௌதிக உலகத்துல வாழ்க்கைங்கிறது கிடையாது. அவங்க எங்க வந்து நிலை பெற்றுவாங்க அப்படின்னா ஆன்மீக உடலை எடுத்து ஆன்மீக உலகத்துல பகவானோட சேர்ந்து அவங்களும் இருக்க ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப நம்ம இந்த பௌதிக உடலை விட்டுட்டு பகவான்கிட்ட போகணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களை பகவானுக்கான செயல்களை மாத்திக்கணும்னு சொல்லியாச்சு. அப்ப நம்ம எடுக்கக்கூடிய உடல் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உடல். அப்ப நம்ம இங்க வச்சிட்டு இருக்கிற உடல் என்ன, பௌதிக உடல். இதுதான் வந்து பகவானுக்கும் நமக்குமான வித்தியாசம். அவருடைய வடிவம் அப்படிங்கிறது ஆன்மீகமானது, கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகமயமானது. அவங்க அங்க இருக்கும் போதும் அதே உடல் தான், இங்க வந்தாலும் அதே உடல் தான், சரியா? ஆனா இந்த நமது வடிவம் தற்காலிகமானது. ஏன்னா இந்த லைஃப் ஸ்பேன், இந்த ஆத்மாவுக்கு இங்க எவ்வளவு லைஃப் கொடுத்திருக்காங்களோ இந்த மனித உடல்ல அவ்வளவு நாள் மட்டும் இருந்துட்டு அந்த மனித உடலை விட்டு அந்த ஆத்மா போயிடும். அப்ப என்ன ஆகுது, அது டெம்பரவரி ஆயிடுது. சரியா? டெம்பரவரியா இருக்கிறது எதுவுமே என்ன இல்ல, நித்தியமானது அநித்தியமானது எதுவுமே என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அது ஸ்பிரிச்சுவல் கிடையாது. அப்புறம் நம்ம இங்க மாயையால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். ஓகேவா? வி ஆர் அண்டர் கம்ப்ளீட் கவர்ன்டு பை, நம்ம எதால கண்ட்ரோல் ஆயிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயையினால கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா குணங்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் நம்மளோட செயல்பாடுகள்லாம் இருக்கிறதுனால அந்த குணங்களை தவிர்த்துட்டு நம்மளால வெளில வரணும் அப்படின்னா ரொம்ப பெரிய பிரயத்தனம் பண்ணணும். சரியா? இது கஷ்டம்.
அதாவது நம்ம இங்க செய்யக்கூடிய செயல்களை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே பகவானுக்காக அர்ப்பணம் பண்றது, அவங்களுக்கான செயல்களா மாத்தி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நம்ம அந்த முயற்சியில இறங்கணுமா அப்படின்னா அப்பவே நமக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் பகவானை நோக்கி, பகவான் 10 அடி இறங்கி வருவாங்க நம்மள நோக்கி. அவங்களுக்கு எது தேவை அப்படின்னா பக்தனோட சந்தோஷம் தான் தேவை. நம்ம ஹாப்பியா இருக்கிறோமா, நம்ம அவங்களை திரும்பி பார்த்தாலே போதும், நம்மள சந்தோஷப்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு கதை உங்களுக்கு இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன். ஒரு ஒரு இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய கடல்ல ஒரு படகுல போறாங்க. அந்த படகு திடீர்னு கவிழ்ந்துருது. கவிழ்ந்தோனே அந்த படகு வந்து தானாவே அடிச்சுக்கிட்டு படகுல இருந்து அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அந்த கடல்ல தத்தளிக்கிறாங்க. அப்புறம் அவங்க மயக்கம் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கடலோட அலைகள் வந்து தானாவே அவங்களை இழுத்து கொண்டு போய் ஒரு தீவுல கொண்டு போய் சேர்த்துடுது. அந்த தீவுல போயிட்டு அவங்க மறுநாள் அவங்க கண் விழிச்சு பாக்குறாங்க. எங்க வந்திருக்கிறோம், நம்ம எங்க இருந்தோம், இது எதுவுமே அவங்களுக்கு அப்ப புரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ரெக்கலெக்ட் பண்றாங்க. ஆமா, நம்ம வந்து கடல்ல வந்துட்டு இருந்தோம். நம்மளோட பிரயாணம் வந்து சுழல் காற்றால தடைப்பட்டது. அதனால நம்ம மயக்கமாயிட்டோம். நம்ம வந்து இந்த கடல் அலைகளும் காத்தும் சேர்ந்து நம்மள இங்க இழுத்துட்டு வந்திருக்குங்கிற விஷயம் அப்ப புரியுது. அவங்க வந்து அந்த அந்த தீவோட ஓரத்துல அவங்களோட உடல் ஒதுங்கி இருக்கிறத பார்த்தோன்னே, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஃபுல்லா தண்டோரா போட்டுக்கிட்டு பெருசு பெருசா மேளதாள சத்தத்தோட வந்துட்டு அவங்களுக்கு கழுத்துல ஒரு மாலையை போட்டுடுறாங்க. ஒரே கும்பலா இருக்குது. எல்லாரும் வந்து கழுத்துல மாலையை போட்டு எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு கத்துனோனே இவனுக்கு ஒண்ணும் புரியல. என்னடா இது எல்லாரும் தான் பண்றாங்களே அப்படின்ட்டு. அப்ப பக்கத்துல ஒருத்தர் வராரு. அவரு ஏஜ்டு பெர்சனா இருக்கிறாரு. பார்த்தா கொஞ்சம் இன்டெலெக்ட்டா தெரியறாரு. அவரு சொல்றாரு, இந்த மாதிரி யாரு ஒரு அன்னானிமஸா யாராவது வந்தா அந்த மாதிரி கழைய ஒதுங்குனாங்க அப்படின்னா, அவங்கள நாங்க என்ன செஞ்சுருவோம் அப்படின்னா, இந்த தீவுக்கு ராஜாவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஓ! அப்படியா? இது நல்லா இருக்கே. இது கேட்கவே சூப்பரா இருக்குதே. இது திடீர்னு நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. இறந்தே போயிருப்போம். எங்கேயோ எப்படியோ போயிருக்க வேண்டிய நம்ம வந்து இங்க திடீர்னு தீவுக்கு ராஜாவாயிட்டோமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம் வந்துருது. ஆஹா, நம்ம ராஜா, நம்ம என்ஜாய் பண்ண போறோம். நம்ம சொல்றது எல்லாரும் இவங்க எல்லாரும் கேட்பாங்களா அப்படின்னு வேற அந்த தாத்தாட்ட பத்தி கேக்குறாங்க. தாத்தா சொல்றாங்க, எஸ், நீ என்ன சொன்னீனாலும், நீ என்ன மாதிரி முடிவெடுத்தினாலும் அதுக்கு இங்க எல்லாருமே கட்டுப்படுவாங்க சொல்லிட்டு, ஆனா ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாரு அந்த தாத்தா. என்ன கண்டிஷன் அப்படின்னோன, இந்த மாதிரி ஒரு என்ஜாயபிள் லைஃப் உனக்கு எவ்வளவு நாளைக்குன்னா 1 வருஷத்துக்கு தான். சரி, 1 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் அப்படின்னா, 1 வருஷம் கழிச்சு இதுக்கு பக்கத்தாப்புல இன்னொரு ஒரு பெரிய தீவு இருக்குது. அந்த தீவு ஃபுல்லா காடா இருக்கும். அங்க கொடூரமான மிருகங்கள் இருக்கும். அதுக்கு நடுவுல கொண்டு போய் உன்னை விட்டுட்டு வந்துருவாங்க. விட்டுட்டு வந்தா எப்படி வர முடியும்? அவ்வளவுதான், அங்க இருக்கிற மிருகங்கள் உன்னை அடிச்சு சாப்பிட்டுரும். சோ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னா, இந்த மாதிரிதான் நிறைய பேர் வருவாங்க. வந்து இந்த இடத்துல கரை ஒதுங்குவாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு எல்லாரும் என்ன செய்வாங்க? மாலையை போட்டு நீதான் ராஜான்னு சொல்லுவாங்க. 1 இயர் கழிச்சோன அந்த ராஜாவை கொண்டு போய் என்ன விட்டுருவாங்க அப்படின்னா, அந்த காடு இருக்கிற அந்த தீவுல கொண்டு போய் விட்டுருவாங்க. அதோட அவங்களோட லைஃப் முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவாரு. என்னடா இது? இதுல இருந்து எப்படி ஏதாவது தீர்வு இருக்கா? இத நான் என்ன பண்ணுனா, நான் இந்த மாதிரி இதுல இருந்து தப்பிக்கலாம். எனக்கு இந்த லைஃப் நான் என்ஜாய் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்குது. ஆனா இந்த லைஃப் வந்து எனக்கு கம்ப்ளீட்டா கூடவே வரணும்னு ஆசையா இருக்குது. நான் என்ன பண்ணணும்? அப்படின்னு அவன் கேட்கிறான். சரியா? ஏன்னா அவன் கொஞ்சம் புத்திசாலிங்கனால அவன் கேட்கிறான். நான் நெறைய வழிமுறை எல்லாருக்கும் சொன்னேன். உனக்கு முன்னாடி இங்க வந்தவங்க எல்லாருக்கும் நான் அந்த வழிமுறைகள சொன்னேன். ஆனா யாருமே அத ஃபாலோ பண்ணல. நீயாவது ஃபாலோ பண்ணி பொழச்சுக்கிறதுக்கு வழிய பாரு அப்படின்னு அந்த தாத்தா சொல்றாரு. ஓகேவா? அப்பன்னா என்ன அப்படின்னு, நீ இப்ப இந்த இதுக்கு ராஜாவாயிட்ட இந்த தீவுக்கு. இந்த தீவுல இருக்க மக்கள் எல்லாம் நீ சொல்றத கேட்பாங்க. சோ நீ என்ன செய்ற? இங்க இருந்து டெய்லி கொஞ்சம் ஆட்கள அங்க அனுப்பு. இது அந்த காடு மாரி இருக்க தீவுக்கு. அத கம்ப்ளீட்டா காடெல்லாம் அழிச்சுட்டு அத உயிர் வாழறதுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அங்க ஏற்பாடு பண்ண சொல்லி, இந்த 1 இயர்க்குள்ள நீ அங்க வீடு கட்டு, மாளிகைகள் கட்டு, அங்க நிறைய காடை அழிச்சுட்டு, கொடூரமான விலங்குகள் எல்லாம் அழிச்சுட்டு, தேவையான பசு என்னென்னலாம் வேணும், உயிர் வாழறதுக்கு தேவையானதெல்லாம் என்ன வேணும், அந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் கொண்டு போய் அங்க வளர்க்கறதுக்கு பண்ணு. அப்புறம் தானிய உற்பத்தி பண்ணு, வயல்வெளி ஆக்கு, நிலத்தை சமணப்படுத்தி வயல்வெளி மாதிரி ஆக்கு. அப்ப அங்க வந்து தானிய உற்பத்தி பெருகிக்கலாம். 1 இயர் கழிச்சு நீங்க முடிச்சுட்டு நீ அங்க போனீன்னா உனக்கு எகைன் அங்க ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் வந்து உனக்கு அங்க காத்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லி தராரு. இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனா ரொம்ப கஷ்டம். சரியா? ஏன்னா இங்க இருக்கிற மக்களே ரொம்ப கம்மி. இங்க இருந்து அது தொலைதூர தீவு அது. அந்த தீவுல வந்து இருக்கக்கூடிய அவ்வளவு கஷ்டங்களையும் நம்ம அழிக்கணும் அப்படின்னா இங்க இருந்து டெய்லி ஆள் அனுப்பணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஐயோ, இவ்வளவு சேலஞ்சஸ் இருக்குதா, இதை நான் எப்படி செய்வேன்? இருக்கிற அந்த 1 வருஷம் நம்ம பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிப்போம். 1 இயர் கழிச்சு எங்கேயாவது கொண்டு போய் விடட்டும், அப்ப பாத்துக்கலாம்னு இவ்வளவு நாள் வந்த எல்லா ராஜாக்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டெம்பரரி லைஃப மட்டும், அதோட என்ஜாய்மெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு இறந்து போயிட்டாங்க. ஆனா நீயாவது நான் சொல்ற இந்த வைஸ் ஐடியாவை கேட்டு நீ செயல்படுத்து அப்படின்னு சொல்றாரு. சொல்லி தர்றது யார் தெரியுமா அந்த தாத்தா? பகவான் தான். ஓகேவா? அப்படி போய் அங்க அந்த தீவுல கரை ஒதுங்கினது யார் தெரியுமா? நம்ம எல்லாரும் தான்.
எந்த தீவு அது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகம் தான். அப்ப பகவான் அந்த தாத்தா காட்டுற அந்த ரொம்ப தொலை தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது எது தெரியுமா? அது ஆன்மீக உலகம். ஓகேவா? ஆனா அது எப்படி இருக்குன்னு அவங்க காட்டுறாங்க அப்படின்னா அந்த கஷ்டமான பாதைக்காக அந்த மாதிரி ஒரு உலகம்னு காட்டுறாங்க அத. ஆனா நம்ம அதுக்கான விஷயங்கள் அதை செக் பண்ணிடணும், அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது மச் எண்டவர். அதுக்கு நிறைய உழைப்பை நம்ம போட்டாகணும். நிறைய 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 நம்ம இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த 1 இயர் அவன் இங்க ராஜா அப்படின்னா அந்த ராஜாவுக்கான வாழ்க்கையை அவன் வாழவே இல்லை. அவன் கம்ப்ளீட்டா என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் இயர் அங்க போனோம்னா அங்க நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் இங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஓகேவா? நம்மளே ஒரு ரேஸ்ல கலந்துக்கிறதுக்கு, ஒரு ரன்னிங் ரேஸ், ஒரு மாரத்தான் ரேஸ் ஓடுறோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஓகேவா? அதுக்கு என்ன செய்வோம், திடீர்னு ஒரே நாள் அத்தனை கிலோமீட்டர் ஓடிட முடியுமா? 40-42 கிலோமீட்டர். என்ன பண்ணுவோம், அதுல இருந்து ஒரு 3 மந்த்ஸ், அது 6 மந்த்ஸ் முன்னாடியில இருந்தே நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், ரன்னிங் அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்போம். சோ எதுவுமே என்ன வராது, ஒரே நாள்ல எந்த பிராக்டிஸும் வராது. சோ அதை பழக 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 நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா உடல்ங்கிறது வலுப்பெறும், அந்த மன முதிர்ச்சிங்கிறது வந்துடும், நம்மளால அதை முடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு திண்ணமான எண்ணம் நமக்கு வரும். அந்த வேலையை தான் அவன் போட்டான். அப்ப என்ன ஆகும், 1 இயர் கழிச்சு அவனை இந்த தீவுல இருக்க மக்கள் எல்லாம் கொண்டு போய், நீ அந்த தொலைதூர தீவுக்கு கொண்டு போய் அவனை விட்டுருங்க, அங்க இருக்கிற கொடூரமான விலங்குகள் அவனை கடிச்சு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி விடும்போது அவன் மட்டும் தப்பிச்சான். எப்படி, அங்கிருந்து போகும்போது மத்தவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த இடம் இல்ல, எப்படி இருந்தது, இன்னொரு பெரிய ராஜ யோகத்தோட வாழ்க்கையை தான் அவன் அந்த இடத்துலயே அதுக்கு முன்னாடியே அவன் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தான். இங்க இருந்து அந்த கூடவே யாரு வந்தா அப்படின்னா இங்க அவனுக்கு அந்த சொல்லி கொடுத்த அந்த தாத்தா அவங்க வந்தாங்க. ஓகேவா? சோ பகவான் என்ன செய்யறாங்க, நம்ம எல்லாருக்கிட்டையும் பர்சனலா அட்வைஸ் கொடுக்குறாங்க. எப்படி வந்து கொடுக்குறாங்க, பகவத்கீதை மூலமா தான் இந்த மாதிரி உன்னத அறிவை கொடுக்குறாங்க. நீ எனக்கான செயல்களை செய்யி, உன்னுடைய கர்மா எல்லாத்தையும் நீ எனக்காக அர்ப்பணம் பண்ணிடு, அப்ப உனக்கு எப்படி இருக்கும், ஒரு நல்ல ஒரு நிலைமையை நான் உனக்கு கொடுப்பேன்னு அவங்க சொல்றாங்க. நம்ம அதை என்ன பண்ணணும், காதுல வாங்கிக்கணும். அதுக்கான முயற்சி கஷ்டம்னு நினைச்சிட்டு நம்ம அதை தவிர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ஆகும், மத்த ராஜாக்கள் போய் அங்க இறந்தா மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னா சீர்கெட்டு போகும். ஓகேவா? சோ பகவான் சொல்லி கொடுத்த அந்த வழிமுறைகள் வந்து நமக்கு எல்லாமே கையில இருக்குது. we have to follow without fail. அப்ப கிருஷ்ணரோட வடிவம் வந்து நமக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய உடல்ங்கிறது என்ன அப்படின்னா இதுல போட்டிருக்கு பாருங்க, காம்பனன்ட்ஸ் ஆஃப் த சோல், என்ன சாரி கவர்னிங்ஸ் ஆஃப் த சோல். ஒண்ணு நம்மளோட உடல் வந்து ஆத்மா, உள்ளர இருக்கிறது ஆத்மா, ஆத்மாவோட சைஸ் நம்மளுக்கு தெரியும், ஹார்ட்டுக்குள்ள இருக்குன்னு. அதுக்கு மேல இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சும உடல், அதுலதான் மனம் புத்தி அகங்காரம்ங்கிற விஷயம், அது கண்ணுக்கு தெரியாது. அப்ப ஸ்தூல உடல் கண்ணுக்கு தெரியும். ஓகே, கிராஸ் பாடி நம்ம கண்ணுக்கு தெரியும். அது எதாவது ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, நீர், நிலம், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இது பஞ்சபூதங்களும் ஒன்னா சேர்ந்ததுதான் நம்மளோட ஸ்தூல உடல், நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இந்த உடல்ங்கிறது அதுதான். உள்ளுக்குள்ள சூட்சம உடல்னு ஒண்ணு இருக்குது, அது கூடயேதான் என்ன இருக்குது அப்படின்னா ஆத்மா. அப்ப ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு பிரியும் போது எது அது கூடயே போயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சம உடல் அது கூடயே போயிடும். ஓகேவா? ஏன், அதுதான் அந்த விளைவுகளை சுமந்துட்டு போறது. அதுதான் நீ இந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல இருக்கும்போது என்ன மாதிரியான காரியங்களை செஞ்சதோ அதுக்கான விளைவுகளை வந்து நம்ம அடுத்த ஜென்மால அனுபவிப்போம்னு சொன்னோம்ல, அந்த விளைவுகளை சுமந்துட்டு போறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூட்சும உடல் தான். இது பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல இன்னும் நல்ல டீடைல்டா வரும், அப்ப சொல்றேன். மாதாஜி 4.10. எஸ் மாதாஜி. வீதராக பய क्रोधाः मन्मया मामुपाश्रिताः बहवो ज्ञान तपसा भूदा மத்பாவமாகதாः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பற்றுதல், பயம், கோபம் முன்னாடி சொன்னோம். இந்த வேர்டு பற்றுதல் இருக்கக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல என்ன வச்சுக்க கூடாது அப்படின்னா பற்றுதல் வச்சுக்க கூடாது. அப்படி பற்றுதல் டிட்டாச்சா நம்ம வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வராது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாதான் பயம் இருக்கும், ஆர்வம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். சரியா? சோ பயம் வராது. பயம் இல்லை அப்படின்னா நமக்கு கோபம் வராது. அது நடக்கலைன்னா கோபம் வராது. சோ இந்த வீதராக பயக்ரோதோங்கிறது என்ன அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்ச விஷயங்கள். சரியா? சோ பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயித்து பகவான்கிட்ட நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிடணும். என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். ஓகேவா? பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிட்டாங்க, அவங்கள்ட்ட லயிச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கு மேல நம்மளோட லைஃப் வந்து அப்லிஃப்ட் பண்றது பகவான் கையில கொடுத்துறோம்னு அர்த்தம். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆனார்கள். கிருஷ்ணர் எவ்வாறு பதில் கொடுக்கிறார், அவங்க எப்படி பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட டிகிரி ஆஃப் சரண்டர் இருக்குதோ அந்த அளவுக்கு பகவான் அதுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. 4.11 மெத்தட்ஸ். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம்ஸ்ததைவ பஜாம்யஹம்
मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம அவங்கள்ட்ட சரண்டர் ஆயிருக்கோமோ அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்வாங்க, நமக்கு ரெசிப்ரிகேட் பண்ணுவாங்க. பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியே பின்பற்றுகின்றனர். பகவானோட வழி என்ன? அவங்களோட செயல்பாடுகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஆன்மீக செயல்கள் எதா இருந்தாலும் சரி அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க பௌதிக உலகத்துக்கு வந்த விட்டும் கூட அவங்களோட செயல்பாடுகள் எதையும் நிறுத்தவே இல்லை. டிட்டாச்மெண்டோட அவங்க எல்லா இடத்துலயும் அவங்க வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்க குழந்தையா இருந்த போது நேத்தியான ஒரு கிளாஸ்ல கூட நம்ம ஒரு ஸ்லைட்ல பார்த்தோம். வசுதேவர் வெளியில போனாங்க அப்படின்னா அவங்களோட பாதுகையை அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட சின்ன கைகளால கொண்டு வந்து அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா? அப்புறம் அவங்க துவாரகையில ராஜாவா இருக்கும்போது அவங்களோட மனைவிகள் மொத்தம் அப்படின்னா 16,108 மனைவிகள். அவங்க எல்லாருக்கும் தனித்தனியா அரண்மனை கட்டி கொடுத்திருப்பாங்க. எல்லாரும் வீட்லயும் கிரகஸ்தனா அவங்க என்ன கடமை அவங்க செய்யணுமோ அந்த கடமைகளை அவங்க ஆற்றிக்கிட்டு இருப்பாங்க. பட் என்ன ஒரே ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னா பற்றுதல் இல்லாம அவங்க செய்வாங்க. ராசலீலை நடனம் அவங்க செஞ்சாங்க அவ்வளவு கோபிகைகளோடையும். ஆனா அதெல்லாம் எதுல இருந்தது அப்படின்னா ஆன்மீக தளத்துல நிலைச்சிருந்தது. நம்ம நினைக்கிற மாதிரியான பௌதிக விஷயம் அது கிடையாது. ஓகேவா? சோ அவங்களோட செயல்பாடுகள் மாதிரியே நம்மளோடதையும் நம்ம வச்சுக்கணும்னு பகவான். அதுதான் என்ன அப்படின்னா உன்னத அறிவு. இப்ப கொடுத்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த டிரான்சென்டல் நாலேஜ்ங்கிறது என்ன அப்படின்னா ஆழ்நிலையான ஒரு அறிவு. மத்தது 4.13 சாதுர்வர்ணியம். चादुर्वर्ण्यं मया सृष्टि गुणकर्म विभागशः तस्य कर्तारमभिमां विद्यकर्तारम् अव्ययम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சாதுர்வர்ணியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 4 வகை பிரிவுகள். 4 வகையான பிரிவுகளை பகவான் வந்து வர்ணாசிரம பிரிவுகளை பகவான் பிரிச்சாங்க. அது எதை வச்சு பிரிச்சாங்க அப்படின்னா 3 வித இயற்கை குணங்களுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சாங்க. லாஸ்ட் சாப்டர்லயே அதை கொஞ்சமா பார்த்தோம். நம்ம 3 விதமான இயற்கை குணங்கள், சத்துவ குணம், ரஜோகுணம் and தமோ குணம். இல்ல சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்காக அந்த குணத்துல நிலை பெற்றவங்க யாரு அப்படின்னா பிராமணர்கள் அப்படின்னும், ரஜோகுணம்ங்கிற தீவிர குணத்துல சம்பந்தப்பட்டவங்க யாரு அப்படின்னா அவங்க சத்திரியர்கள்னும், ரஜோ and தமோ அந்த 2 குணமும் சேர்ந்து இருக்கிறவங்க யாரு அப்படின்னா வைசியர்கள், வாணிபம் செய்பவர்கள். அப்புறம் தமோ குணத்துல நிலை பெற்றவங்க யாரு அப்படின்னா சூத்திரர்கள். இந்த மாதிரி பிரிக்கப்பட்டது நம்ம நேத்தி கிளாஸ்ல பார்த்தோம். இந்த 4 பிரிவுகளும் பகவானால் ஏற்படுத்தப்பட்டது. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இந்த வர்ணாசிரம தர்மத்தை வந்து பகவான் தான் உருவாக்குனாங்க. ஆனா அவங்க இதுக்கு அப்பாற்பட்டவங்க. ஏன் உருவாக்குனாங்க? இப்ப நமக்கு அடுத்து டவுட் வரும். எதுக்காக அவங்க உருவாக்குனாங்க? மனித வாழ்க்கைங்கிறது எப்படி அப்படின்னா ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை. ஓகேவா? அவங்களுக்கு வந்து ஞானம் கொடுக்கணும். அந்த ஞானத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அந்த இல்லாட்டி ஞானம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். மனித வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா மிருகங்கள் எப்படி ஒரு புலனுணர்ச்சிக்காக தேடி அலையுதோ அதே மாதிரி அந்த கீழான அந்த சுகத்தை தேடி அலையறதுக்காக அதை அனுபவிக்கணும்னே மனித உடல்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான காரியங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ ஒரு மனித வாழ்க்கையை வந்து ஆன்மீக வாழ்வுல வந்து பக்குவப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி வர்ணாசிரம தர்மம்ங்கிறது உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இது யாருக்கு எந்த மாதிரியான உயிர்வாழிகளுக்கு அப்படின்னா நம்மள மாதிரி மனித உடல் எடுத்த உயிர்வாழிகளுக்கு தான் இந்த தர்மம்ங்கிறது. வர்ணாசிரம தர்மம் யாருக்காக வரையறுக்கப்பட்டது அப்படின்னா உயிர்வாழிகளான நமக்காக, நம்மள மத்தவங்கள்ட்ட இருந்து பிரிச்சு காமிக்கிறதுக்காக. மத்த உயிர்வாழிகள் யாரு? மிருகங்கள். மிருகங்கள் என்ன பண்ணுது? அதான செயல்பாடு என்ன அப்படின்னா பசி எடுத்தா அது சாப்பிட போகுது, தூக்கம் வந்தா தூங்க போகுது, புகழருச்சிக்கிறதுக்கு அது அடிமையாக போகுது. ஓகேவா? இதே மாதிரி வாழ்க்கையை தான் யார் வாழ்ந்துகிட்டு இருந்தா மனிதர்களும் வாழ்வாங்க. ஓகேவா? அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு இருக்குல்ல, தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லுவோம். தமிழ்ல நம்ம படிச்சிருக்கோம் அறம் பொருள். நம்ம வாழ்க்கைக்கு வாழ வேண்டிய தேவை என்னவோ அந்த தேவைக்காக பணத்தை சம்பாதிக்கிறது, அப்புறம் அந்த அந்த மாதிரி சம்பாதிச்ச முதல்ல வேலை செய்யறது, அப்புறம் அதுக்காக பணம் சம்பாதிக்கிறது, பொருள் ஈட்டுறது, அப்புறம் இன்பம் அதுக்காக புலனுணர்ச்சியில ஈடுபடுறது. இதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா நம்ம வீடு பேரை தேடி அலையணும். ஓகேவா? சோ இந்த 3 விஷயங்கள் முடிஞ்சோன்னா 4th விஷயம் என்ன அப்படின்னா வீடு பேரு மோட்சம் அடையணும் அப்படிங்கிறது. அது என்ன? ஆன்மீக வாழ்வு வாழணும் அப்படிங்கிறது. சோ மிருகத்தனமான இந்த வாழ்க்கை புலனுணர்ச்சி அதுதான் முக்கியம் அப்படின்னு அந்த சுகத்தை தேடி அலையக்கூடிய வாழ்க்கையிலேருந்து மனித உயிர்களை காப்பாத்துறதுக்காக தான் எதை உண்டு பண்ணாங்க? வர்ணாசிரம தர்மத்தை உண்டு பண்ணாங்க. ஆனா பகவான் வந்து இந்த 4 சமுதாய வர்ணத்துக்கு அப்பாற்பட்டவங்களா இருந்தாங்க. நம்மளும் அப்பாற்பட்டவங்களா ஆயிடலாம். எப்ப தெரியுமா? நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதுவுமே விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருந்ததுன்னா, இந்த விளைவுகளை எதிர்பார்த்து இல்லாம அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்மளோட மனசு அமைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் என்ன ஆயிடுவோம் அப்படின்னா பகவான் மாதிரியே செயல்களை செய்வோம், செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு எப்படி இருக்கலாம்? இந்த தர்மங்கள் எதுக்கும் கட்டுப்படாதவங்களா நம்மளும் ஆயிடுவோம். நம்மளும் என்ன ஆயிடுவோம்? எப்ப அப்படின்னா நம்மளுக்கும் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்ததுன்னா, கிருஷ்ண உணர்வுன்னு இருந்ததுன்னா, இதுதான் அந்த உன்னத அறிவு. ஓகேவா? பகவான் கொடுக்குற உன்னத அறிவு என்ன அப்படின்னா
நம்ம பக்தி தொண்டா நம்மளோட செயல்பாடுகளை மாத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த வர்ணாசிரம தர்மத்துக்கு அடியில நம்ம வரணுங்கிற அவசியம் இல்ல. நம்மளும் பகவான் மாதிரி அதுக்கு அப்பாற்பட்டவனா ஆயிடலாம். ஏன் உருவாக்கினார் அப்படிங்கறது இப்பதான் சொன்னோம். மனிதனை வந்து ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்றம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பகவான் இந்த வர்ணாசிரம அமைப்பை உருவாக்குனாங்க. பகவான் இதுக்கு கீழே வரமாட்டாங்க. உருவாக்குனாங்களோ தவிர இதுக்கு அடியில அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களோட தலம்ங்கிறது ஆன்மீக தலம். அவங்க ஆல்ரெடி ஆன்மீக வாழ்வில தான் இருக்கிறாங்க. ஆன்மீக உலகத்துலதான் அவங்க இருக்கிறாங்க. இன்னொன்னு அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தோட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு அவங்க இருக்கிறாங்கங்கறனால இந்த தர்மத்துக்கு நடுவுல அவங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. மாதாஜி 4.14. Yes, Mataji. Namam karmani limpanti, name karma bale spruha, idimam yo bijanati, karma birna sapatyate. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. பகவான் வந்து இந்த தர்மத்தை உண்டாக்கிட்டாங்க. ஒரு தர்மத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அந்த அந்தணர்கள் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும், வேதத்தை படிக்கணும், அப்புறம் வேதத்தை அவங்க மத்தவங்களுக்கு சொல்லி தரணும். பொருளுக்காக விற்க கூடாது, வேதத்தை சொல்லி தரணும், பிச்சை எடுத்து சாப்பிடணும். அவங்களுக்காக விதிக்கப்பட்ட கடமை அதுதான். ஓகேவா. அடுத்து சத்திரியர்கள் அப்படின்னா ராஜ்யத்தை ஆளணும், குடிமக்களை காப்பாற்றணும், போர் வந்ததுன்னா போர்ல சண்டை போடணும், ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு சொர்க்க பதவி, தோத்தாங்கன்னா அவங்களுக்கு சொர்க்க பதவி, ஜெயிச்சாங்கன்னா அவங்க ராஜாவா ஆளலாம். வைசியர்கள் அப்படின்னா என்னத்தோ அவங்க வாணிபம் செய்வர்களா இருப்பாங்க, இல்லாட்டி விவசாயம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க தன்னுடைய தொழில் தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க செவ்வனே செஞ்சுட்டு போகலாம். சூதரர்கள்ங்கிறது அவங்க சுத்தமா அறியாமை தளத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு முதலாளிகளா யார் இருக்காங்களோ அவங்க சொல்படி கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. இதுதான் அந்த 4 தர்மங்களும். ஓகேவா. இந்த 4 தர்மங்களுக்கு உட்பட்டவங்க எல்லாருமே செய்யக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். ஆனா இதெல்லாம் பண்ணினாங்களே பகவானுக்கு என்ன அப்படின்னா அவங்கள பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே இல்லை. செயல்களின் பலன்களே அவங்க விரும்புறது இல்லை. அதுதான் காரணம். செயல்களின் பலன்கள் மேல விருப்பம் வச்சோம், அந்த பற்று நமக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த செயல் மேல நமக்கு என்ன வரும், அதோ என்ன மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற பயம் வரும். அப்புறம் அந்த பயம் என்ன ஆகும், கோபமா மாறும். என்னை பற்றி உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. இதுதான் சொன்னேன். கிருஷ்ண கான்சியஸ்னஸ் வந்துருச்சு அப்படின்னா, அந்த உன்னத அறிவு நமக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னா பகவான் மாதிரி நம்மளும் என்ன செயலுக்கு அப்பாற்பட்டவனா ஆயிடுவோம், வர்ணாசிரம தர்மத்துக்கு அப்பாற்பட்டவனா ஆயிடுவோம். இதுக்கு சின்ன அனாலஜி சொன்னா உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு ஃபேக்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேக்டரியோட முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு கீழே வந்து ஒரு ஸ்டேஜையும், அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் தனித்தனியா ஒதுக்கி கொடுத்துருக்காங்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும். அவங்களுக்கு கீழே ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. ஒரு அட்மின் கீழேயும் ஒரு 5 ஒர்க்கர்ஸ் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த ஒர்க்கர் வந்து இதை ரைட்டோ அல்லது தப்போ செஞ்சிடறாங்க அப்படின்னா அந்த குட் திங்கா இருக்கட்டும் அல்லது அந்த பேட் திங்கா இருக்கட்டும் அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிளா இருக்க முடியும், அந்த தொழிலாளி தான். ஓகேவா. அந்த ஒர்க்கர் தான். ஏன்னா அந்த ஒர்க்கர் செஞ்ச தப்பு தான் அது. ஆனா அந்த ஃபேக்டரி ஃபுல்லா யாரால ரூல் பண்ணப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முதலாளியால. ஆனா அந்த செய்த தவறுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னா யாரு செஞ்சாங்களோ அவங்கதான், தொழிலாளி தான். முதலாளி வந்து என்ன நாட் ரெஸ்பான்சிபிள். யார் ரெஸ்பான்சிபிள், தொழிலாளி தான் ரெஸ்பான்சிபிள். அதே மாதிரிதான் பகவானுக்கு கீழே தான் நம்ம எல்லாரும் வரோம். அவங்கதான் என்ன செய்யறாங்க, நமக்கு இந்த வேலையெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி நம்மள பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு கீழே நம்ம எல்லாரையும் என்ன வச்சிருக்காங்க. ஓகேவா. சோ நீ இந்த மாதிரி வர்ணத்துல வரியா, நீ இந்த மாதிரி தொழிலை செய், நீ இந்த மாதிரி வர்ணத்துல வரியா, நீ இந்த வேலையை செய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை செய்யறதுல ரைட்டோ தப்போ நடந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தான் நம்மள பிளேம் பண்ணிக்கணுமோ தவிர நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம கையை காட்டக்கூடாது நம்மளோட முதலாளிக்கு. ஓகேவா. சோ அப்ப அது என்ன, பகவான் உண்டு பண்ணாலும் கூட அவங்க அப்பாற்பட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு இந்த அனாலஜில இருந்து புரிஞ்சிருக்கும். அந்த ஃபேக்டரியில நடக்கிற சின்ன தப்புக்கு கூட என்ன ஆயிட முடியாது, முதலாளி பொறுப்பாக முடியாது. முதலாளி தான் அதை ரன் பண்றாரு, ஆனா முதலாளிக்கு அதுல பொறுப்பு இல்லைங்கிற மாதிரிதான் பகவான் தான் அந்த வர்ணாசிரம தர்மத்தை கொடுத்தாங்க, ஆனா இங்க நடக்கிற செயல்களுக்கு அவங்க பொறுப்பு இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படிங்கிற அந்த விஷயம் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சோ என்னை பற்றி இந்த உண்மை, இப்ப பகவான் இப்படிப்பட்டவங்க, அவங்களோட செயல்கள் இந்த மாதிரியானது அப்படின்னு அந்த ஆன்மீக அறிவு எப்ப வரும், அவங்கள உணர்ந்துகிட்டா வரும். கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் நம்ம செய்யக்கூடிய செயல்களோட விளைவுகளோட நம்மள என்ன பண்ணிக்க மாட்டோம், பைண்ட் பண்ணிக்க மாட்டோம். அப்ப நம்ம கண்டிஷன் சோலா இருக்க மாட்டோம். நம்மளும் என்ன ஆயிடுவோம், ஃப்ரீ சோலா ஆயிடுவோம். சரியா. மாதாஜி 4.17. कर्मणो ह्यपि बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं कहना कर्मणो गतिः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். அப்ப செயல்களோட விளைவுகள் மேல நம்ம பற்றுதல் வைக்காம இருக்கணும் அப்படின்னா அப்ப என்ன மாதிரி செயல்கள் செய்யணுங்கிறதுல இருக்குது. ஓகேவா. அப்ப செயலோட நுணுக்கத்தை உணர்வது ரொம்ப கடினம். எனவே
கர்மம் என்பது என்ன, விகர்மம் என்பது என்ன, அகர்மம் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம செய்ய வேண்டிய செயல்கிறது என்ன, அப்புறம் தடை செய்யப்பட்ட செயல்கிறது என்ன, அப்புறம் செயலின்மையோட இருக்கிறது என்ன, இந்த 3 விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டாதான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயம் ஒருத்தவனுக்கு புரியும். ஓகேவா? இந்த கர்மா, அகர்மா அண்ட் விகர்மா லாஸ்ட் சாப்டர்லயே வந்துச்சு, உங்களுக்கு லைட்டா சொல்லியிருக்கிறோம். எகெயின் இப்ப இங்க வரும். ஓகேவா? சோ கர்மாங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூ யுவர் டியூட்டிஸ். எப்படி அந்த டியூட்டிஸ பண்ணணும்? வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ, ரெகுலேட்டட் பிரின்சிபல்ஸ் என்ன இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணி பண்ணணும். பகவானோத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க இந்த வேதாச சொன்னாங்க, இந்த வேதாஸ்ல இந்த மாதிரி செய்ய சொல்லி நமக்குன்னு ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் தான் என்ன அப்படின்னா கர்மங்கள். அந்த கர்மங்களை நம்ம எப்படி செய்யறோம்? பலன் மேல பற்றுதல் வச்சு செய்யலாம், பலன் மேல பற்றுதல் இல்லாம செய்யலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மகாண்டா, கர்ம யோகான்னு 2 விதமான நடைமுறையில வருது. ஓகேவா? சோ அப்படி பலன் மேல பற்றுதல் வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நமக்கு நிச்சயமா ஒரு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்க ஒரு தானம் பண்றீங்க, ஒரு 10 ஏழை குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ், அவங்களுக்கு புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களை படிக்க வச்சு பட்டப்படிப்பு வரைக்கும் படிக்க வச்சுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா அந்த புண்ணிய காரியம் நமக்கு என்ன, அந்த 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 காரியத்தோட விளைவு நமக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். சோ நம்ம என்ன ஆகும், நெக்ஸ்ட் ஜென்மால நமக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும், சொர்க்க பிராப்தி. அங்க போயிட்டு நம்ம கம்ப்ளீட்டா என்ஜாய் பண்ணுவோம். சரியா? சோ எப்ப என்ன மாதிரி செஞ்சோம், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சோம், பிளஸ் இந்த மாதிரியான ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து ஆனா பக்தி தொண்டு, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். சரியா? அதுக்கான ரிசல்ட்டா என்ன நமக்கு கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்க்க பிராப்தி கிடைக்கும். சோ நம்ம பக்தியோட அந்த வேலையை செஞ்சதுனால நம்ம போய் அதை அனுபவிச்சுட்டு, பட் நமக்கு மறுஜென்மாங்கிறது உண்டு. ஏன் உண்டு? நம்ம விளைவுகள் மேல பற்றுதல் வச்சு செஞ்சதுனால. சரியா? இதுதான் என்ன அப்படின்னா கர்மா. விகர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தடை செய்யப்பட்ட செயல். இந்த செயலை யாரும் செய்யவே கூடாது, என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்யறது. அப்ப அவன் என்ன ஆவான்? இப்பயாவது மனித உடலை எடுத்திருக்கிறோம், எடுத்துட்டு இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற செயல்களையும் நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா அடுத்த ஜென்மா கண்டிப்பா உண்டு. ஆனா அந்த ஜென்மா எப்படி இருக்கும்னா இதை விட மோசமான ஒரு உடலை எடுத்து நம்ம பிறப்போம். மனித உடலே எடுப்போமாங்கிறது சந்தேகம். என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருக உடல், நாய் உடல், அல்லது நாயை திங்கக்கூடிய சண்டாளர்கள் உடல், இதெல்லாம் நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும். ஓகேவா? சோ அந்த மாதிரியான உடல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தி. ஏன்? சொன்ன செய்தி என்னவோ அதை செய்யாம தீய செயல்கள், தடை செய்யப்பட்ட செயல்களை செஞ்சா என்ன மாதிரி ரிசல்ட் வருமோ அதுதான் பகவான் நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பகவான் சொல்லிட்டாங்க, அவங்களோட டிகிரி ஆஃப் சரண்டருக்கு தகுந்த மாதிரி நான் அவங்களுக்கு திருப்பி செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம செஞ்சக்கூடிய பாவங்கள்ங்கிறதுக்கு வந்து பகவான் என்ன பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. போன ஸ்லோகால பார்த்தோம்ல, நம்ம என்ன தவறு செஞ்சோம்னாலும் அதுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாகணும். அது எல்லாத்துக்கும் ஓனர்ஷிப் பகவான் தானே, அப்ப பகவானுக்கு தானே அது நம்ம கையை காட்டக்கூடாது. ஏன்னா செயலை செஞ்சது நம்ம, அது ரைட்டா செய்யறோமா தவறா செய்யறோமா அப்படின்னா அதோட விளைவுகளுக்கு நம்ம தான் பந்தப்பட்டு போறோம். ஏன் அப்படின்னா அந்த விளைவுகள் மேல ஆசை வச்சு செய்யறோம் நம்ம. ஓகேவா? அப்ப ஆசை இல்லாம செய்யணும், ஆனா கடமைகளை செய்யணும். அப்படின்னா என்ன செயல்? அக்கர்மா. அதாவது அது எப்படி தெரியுமா செய்வாங்க? பகவான் இருக்கிறாங்க, நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே வந்து திவ்யமான தளத்துல இருந்து பகவானுக்கான சேவையா மாத்திடுறது. ஓகேவா? சோ இந்த இடத்துல அகர்மானா செயலின்மைன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? செயலை செய்யணும், ஆனாலும் என்ன அப்படின்னா விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த செயலை செய்யாம இருக்கிற மாதிரின்னு அர்த்தம். சரியா? நான் எனக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வேலையை நான் செஞ்சிடறேன், செய்யறதே தெரியாம செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு அதை இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதோட ரிசல்ட் வந்து குட்டோ பேடோ அது என்னவோ அதை பத்தின சிந்தனையே நான் இல்லாம இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை நான் தான் செஞ்சேனான்னு ஒரு 4 நாள் கழிச்சு நமக்கே ஞாபகம் வரும். சரியா? நம்ம யோசிச்சு பார்ப்போம், அந்த வேலையை நான் தான் செஞ்சேனா. ஓகேவா? அந்த மாதிரி டவுட் வரும். அது அது எதுக்கு ஈக்குவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா சும்மா இருந்ததுக்கு ஈக்குவேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படி அந்த மாதிரி ஒரு அந்த தளத்துல நம்ம நிலைக்கிறதுங்கிறது அது ஒரு ஞான தலம். ஓகேவா? அக்கர்மா அப்படிங்கிறது என்னன்னா செயலின்மை. செயலின்மைனா செயல்படாம இருக்கிறது இல்ல, அந்த செயலை செஞ்சுட்டு விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறது. ஓகேவா? சோ இந்த 3 விதமான செயல்கள், அதோட நுணுக்கங்களை பத்தி நமக்கு புரியணும். ஓகேவா? அப்ப அகர்மவாதி யாரு அப்படின்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார சொல்லலாம் அப்படின்னா நாரதர். அவங்க செயல் செய்யாமையா இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா திருலோக சஞ்சாரி சும்மா அங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க மாதிரிதான் இருக்காங்க. பட் எப்பவுமே நாராயண நாமம் அவங்க வாயிலேந்து வந்துகிட்டே இருக்குது. அத்தனை வாட்டி அவங்க சொல்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களே அறியாம அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அத்தனை தடவை அவங்க வந்து நாராயண நாமத்தை சொல்றதுனால அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பக்தி தொண்டை அவங்க தொடர்ந்து பண்றாங்கன்னு அர்த்தம். அது ஒன் ஆஃப் த பக்தி தொண்டு. ஸ்ரவணம் பண்றது, ஸ்மரணம் பண்றதுங்கிறதெல்லாம் என்ன மொத்தம் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்குது. பிரகலாத் மகாராஜா சொல்லுவாங்க, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அடுத்தது பாத சேவனம். ஓகேவா? பாதங்களால சேவனம் பண்ணணும். அப்புறம் சக்கியம், ஆத்ம நிவேதனம், வந்தனம்,
அர்ச்சனம், அந்த மாதிரி மொத்தம் வந்து 8 வரும். இன்னொரு அந்த ஸ்லோகாவை நான் இன்னொருத்தர நல்லா சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ஸோ 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீசஸ் இருக்குது. அதுல ஏதாவது ஒண்ணுத்த நம்ம எடுத்து செஞ்சோம்னாலும் கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா அந்த விளைவுகளுக்கு பந்தப்பட மாட்டோம், அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிற்போம். அப்ப அகர்மவாதிக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாரதர். அவங்க செயலை செய்யறாங்க, ஆனா அந்த செயலோட பலனை எதிர்பார்க்காம அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறாங்க. இப்ப கர்மா, விகர்மா மற்றும் அகர்மா மூணுத்துக்கான வேறுபாடு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கர்மாங்கிறது நம்ம எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான், நம்ம தான் கர்மவாதி. விகர்மா அப்படின்னா விகர்மவாதியா யாருமே இருக்கக்கூடாது. அவங்க அப்படி விகர்மவாதியா இருந்தோம் அப்படின்னா நமக்கு மறுஜென்மாங்கிறது நிச்சயமா மிருகப்பிறவி அல்லது அதுக்கும் கீழான பிறவி தான் நமக்கு கிடைக்கும். அகர்மவாதியா ஆகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். எப்ப முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் வந்து இந்த பகவான் கொடுத்திருக்கக்கூடிய இவ்வளவு நேரம் கொடுத்தாங்கல்ல இந்த உன்னத அறிவு தெரிஞ்சது, அதாவது பகவானுக்காக நம்ம எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிடணும், செயல்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கணும், செயல்களோட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கணும் அப்படிங்கிற ஞானம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்ப நம்மளும் என்ன ஆயிடுவோம் அப்படின்னா அகர்மவாதி ஆயிடுவோம். பக்தி தொண்டில் படிப்படியாக முன்னேறுவது எப்படி? பக்தி தொண்டில வந்து நம்ம முன்னேறணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து நிறைய மொத்தம் வந்து 9 டைப்ஸ் இருக்கு. மொத்தம் 9 ப்ராசஸ கிராஸ் பண்ணி போகணும் பக்தி தொண்டு பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும் அப்படின்னா பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். முதல்ல நம்பிக்கைங்கிறது வேணும். எடுத்த உடனே வந்துடும். இப்பயும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் என்ன பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணீங்க, கிளாஸ்க்குள்ள வந்து உட்காந்துட்டீங்க. ஓகேவா? ஆரம்பத்துல ஸ்ரத்த இருக்கணும், அந்த நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்ன ஆகும், இங்க எல்லாரும் பக்தர்களோட சங்கமம், இங்க அசோசியேஷன் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டிவோட்டிஸ் அசோசியேஷன் நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்தது கிருஷ்ண உணர்வில் பயிற்சியை தொடங்கிட்டோம். ஓகேவா? அது என்ன அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் கிருஷ்ண உணர்வு இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியுது, இந்த 1 hour 1.5 hours ஒன்னாவே நம்மளால உட்காந்து பகவத்கீதை ஞானத்தை தெரிஞ்சுக்க முடியுது. இது பண்ணணும் அப்படின்னா எதெல்லாம் நம்ம தேவையில்லாததெல்லாம் விளக்குனாதான். இல்லாட்டி இந்த 1.5 hours நம்ம வேற என்ன பண்ணுவோம், மொபைல்ல ஏதாவது பார்த்துட்டு இருப்போம், இல்ல டிவில ஏதாவது சீரியல் பார்ப்போம். ஓகேவா? சோ அது இல்லாம அந்த தேவையற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கலந்து அகற்றிட்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பூரண கிருஷ்ண உணர்வுலயே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அது பேர் என்ன அப்படின்னா அனர்த்த நிவர்த்தி. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விசுவாசம். அது மேல நமக்கு என்ன வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீவிரமான ஈடுபாடு. ஓகேவா? அடுத்தது கிருஷ்ண உணர்வில் சுவையை நடைமுறைப்படுத்தல், ருச்சி வரணும். ஓகேவா? நமக்கு வந்து அது மேல நமக்கு ஈடுபாடு அதிகமாக அதிகமாக அதோட நம்ம என்ன செஞ்சிடறோம், அதோட ருசியை உணர ஆரம்பிச்சிடறோம். அடுத்தது என்ன அப்படின்னா ஆசக்தின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணரிடம் உள்ள பற்றுதல். கிருஷ்ணரிடம் பற்றுதல் வந்துருச்சுனால என்ன ஆகுது, பௌதிக விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம கம்ப்ளீட்டா நம்மள என்ன பண்ணிடுறோம், டிட்டாச் பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். அப்ப பற்றுதல் பூரா நம்ம எது மேல வச்சிரும் அப்படின்னா கிருஷ்ணர் மேல வச்சிடறோம். அந்த மாதிரி நம்ம பகவான் மேல நம்ம பற்றுதலை வைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரவச நிலையை தான் பாவான்னு சொல்லுவாங்க. ஃபைனலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேம நிலை, கடவுளின் அன்பு நமக்கு கம்ப்ளீட்டா கிடைச்சிருது. ஓகேவா? சோ இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, அதாவது நம்பிக்கை. அது ஆரம்பத்துல இருக்கும், போக போக அது குறையும். ஆனா அது குறையாம நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா மேல மேல எஃபர்ட் போட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், திருப்பி அந்த நிலையில கொண்டு வந்து நம்மள நிலைநிறுத்திக்கணும். அதுக்கு எது ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அசோசியேஷன் தான். பக்தர்ஸ் அசோசியேஷன் இருந்தது அப்படின்னாலே நமக்கு அந்த ஆர்வம் குறைஞ்சா கூட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, நமக்கு அது மறுபடியும் பூஸ்டப் பண்ணுவாங்க. அந்த கதை சொன்னேன்ல, அதுக்கு ரிலேட் பண்ணி பாத்துக்கோங்க. இங்கே நம்ம 1 year இந்த ராஜாவா இருந்தா நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் இயர் அவங்க போய் அங்க என்ன ஆகணும், கொடிய மிருகத்தால அவன் சாக வேண்டியவன். ஆனா அவன் என்ன செஞ்சான், இந்த மாதிரி ஒரு வைஸ் ஒரு ஐடியா ஒண்ணு கிடைச்சது, அந்த தாத்தா கொடுத்தாங்க. அதனால அவன் என்ன பண்ணான் அப்படின்னா இந்த 1 year நமக்கு டெம்பரரியா கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷம் இல்லை நம்மளோட வாழ்க்கை, அங்க போயிட்டு நம்ம லைஃப் லாங் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இந்த 1 year கஷ்டப்பட்டான். சோ அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கணும், அப்புறம் அது மேல ஈடுபாடு வரணும். ஓகேவா? ஆரம்பத்துல இருக்கக்கூடிய ஈடுபாடுங்கிறது போக போக குறையும். பட் குறையாம நம்ம என்ன பண்ணிக்கணும், எஃபோர்ட் போட்டு அதை நம்மளுக்குள்ளேயே பூஸ்டப் பண்ணிக்கணும். சோ அந்த பக்தி நிலைகள்ல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, அடுத்து சாது சங்கா. சாது சங்காங்கிற சங்கமம். அடுத்தது வந்து பஜனை. நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் பயிற்சியை தொடங்குதல். எப்படி பயிற்சி தொடங்குவோம் அப்படின்னா கீர்த்தனங்கள் மூலமா, ஹரே கிருஷ்ணா நாமம் பாடுறது மூலமா நம்மளோட பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். அல்லது இந்த மாதிரி வேதங்கள் அல்லது வேத குறிப்புகள், பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறது மூலமா நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்மளோட பயிற்சியை தொடங்கி செய்வோம். இது செய்யும் போது நம்ம எதை நம்மள்ட்ட இருந்து விட்டுருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனர்த்த நிவர்த்தி, அதாவது தேவையற்ற விஷயங்களை நம்ம விட்டுருவோம். அடுத்தது விசுவாசம் வரும். நமக்கு அது மேல இன்னும் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு வர ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு மேல ஒரு தேவையில்லாத விஷயத்து மேல இருக்க ஈடுபாடை குறைச்சோம்னாலே
இன்னொரு ஒரு விஷயத்து மேல நமக்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுக்க ஆரம்பிப்போம். அதுதான் என்ன அப்படின்னா அந்த பகவத் தொண்டு மேல நமக்கு முக்கியத்துவம் அதிகமா வரும். அதான் விசுவாசம். அடுத்தது ருச்சி ருச்சி அனுபவிக்க ஆரம்பிப்போம். அடுத்தது ஆசக்தின்னு சொல்லுவாங்க. அது கிருஷ்ணரிடம் உள்ள பற்றுதல். அவங்க மேல பற்றுதல் வளர்க்க ஆரம்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப நம்மளோட பக்தி நிலைங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவ நிலையில இருக்கும். பாவாங்கிறது வந்து ரொம்ப பெரிய கிரேட் டிவோட்டிஸ் கூட அட்டைன் பண்ண முடியாத நிலை. அதையும் தாண்டி கோபியர்களோட நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேம நிலை. அவங்க வந்து பகவான் மேல செலுத்தின அன்புங்கிறது பிரேம நிலைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? 5 விதமான நிலைகள் இருக்குது. பகவான் மேல நம்ம எப்படி எல்லாம் நம்மளோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம்னா 5 டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒண்ணு நம்ம வந்து எப்படி ஃப்ரெண்டா நம்ம அவங்கள வந்து ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கலாம். அல்லது அந்த அம்மா அப்பா அந்த மாதிரி இதுல நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கலாம். காதல் அப்படிங்கிற விஷயத்துல ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கலாம். அடிமையா இருந்து ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கலாம். தொண்டனா இருந்து வளர்த்துக்கலாம். தொண்டன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருந்தாங்களா அவங்கதான். தாசிய பாவம். ஓகேவா? தாசிய பாவத்துல அடுத்தது பிரேம பாவத்துல யார் இருந்தாங்க? அதாவது கோபா கோபிஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் வந்து மாதுரை ரசா. ஒரு 5த்தையும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா 5 ரசாஸ்ன்னு சொல்லுவாங்க. 5 கைண்ட்ஸ் ஆஃப் ரசாஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாந்த ரசம், அடுத்தது சாக்கிய ரசம், அடுத்தது மாதுரிய ரசம், அடுத்தது வந்து வாத்சல்ய ரசம், அப்புறம் தாசிய ரசம். தாசிய ரசம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிமையா இருந்து செய்யறது. ஆஞ்சநேயர் வந்து எப்படி தசரதனுக்கு செஞ்சாங்களோ அந்த மாதிரி. சோ இந்த மாதுரை ரசம் அப்படிங்கிறது கோபா கோபிஸ் எப்படி கிருஷ்ணர் மேல அவங்க வந்து தன்னோட காதலை அன்பா தெரிவிச்சாங்களோ அதுதான் பிரேம ரசம் அப்படிங்கிறது. அதுதான் ஓகேவா அந்த நிலை. அடுத்தது வாத்சல்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யசோதா மாதா வந்து எப்படி கிருஷ்ணர் மேல அன்பு செலுத்தினாங்க, அம்மா குழந்தை அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தது. அது அர்ஜுனன் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா ஃப்ரெண்டா இருந்தாங்க. அது சக்கிய ரசம். ஓகேவா? அப்புறம் நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மள அடிமையா வச்சு பகவான மிகப்பெரிய அவங்கதான் வந்து எல்லாத்துக்குமான பரம ஆளுநர் அப்படிங்கறது மூலமா நம்மளோட ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது சாந்த ரசம். சோ சாந்த ரசம், சக்கிய ரசம், தாசிய ரசம், மாதுரிய ரசம், அப்புறம் வாத்சல்ய ரசம்னு மொத்தம் 5 விதமா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை நம்மளால பகவானோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? சோ இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் இருக்குது. பகவானோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டு பகவான் செய்யக்கூடிய செயல்கள் என்னவோ அதே மாதிரி செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பகவான் என்ன செய்யறாங்க? செயல்களை பண்றாங்க. ஆனா செயல்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறாங்க. அதனால விளைவுகள் அவங்களை என்ன பண்றது இல்ல, அவங்கள டச் பண்றது இல்ல. அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளும் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். பட் செயல்கள் மேல பற்றுதல் இல்லாம அந்த ரிசல்ட்ஸையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதிர்பார்க்காம நம்ம செய்யறோம். அப்ப என்ன ஆயிடுவோம் அப்படின்னு நம்மளும் அதே மாதிரி விளைவுகளுக்கு அப்பாற்பட்டவங்களா ஆயிடுவோம். சரியா? இது என்ன அப்படின்னா இதெல்லாம் தான் யாகங்கள். கலியுகத்துல நமக்குன்னு கொடுக்கப்பட்டது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகங்கள் செய்யுங்க, தியாகம் பண்ணுங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு பகவான் சொன்னாங்கல்ல. அதுதான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன். 2 முதன்மை யாகங்கள் 2ன்னு. ஒண்ணு வந்து உலக சொத்துக்களை வந்து நம்ம தியாகம் பண்றது, இன்னொன்னு வந்து உன்னத ஞானத்தை பெறுறதுக்காக நம்ம செய்யக்கூடிய தியாகங்கள். அது என்ன? பகவானுக்காக செய்யக்கூடிய டிவோஷனல் சர்வீசஸ். ஓகேவா? இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? நம்ம எவ்வளவு பெரிய பாவ விளைவுகளுக்கு நம்ம உட்பட்டு இருந்தாலும் கூட அதுல இருந்து நம்மள வந்து கம்ப்ளீட்டா தொடச்சிருந்துட்டு வெளியில வர முடியும். பகவான் நம்மள ஆட்கொண்டுப்பாங்க. அப்ப இந்த உலகத்துல இருக்கும் போதே நம்மளால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு ஒருத்தன் ஆயிட்டான் அப்படின்னா அவனுக்கு மறுஜென்மம்ங்கிறது கிடையாது. அவன் பகவானோட ஆன்மீக தலத்துக்கு அவன் போயிடுவான் அப்படின்னு பகவானே அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. மத்தஜி 4.34. तद्विद्धि प्रणिपादेन परिप्रश्नेन सेवया उपदेश्यन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः. हरे कृष्ण माताजी. நம்ம இந்த மாதிரி நமக்கு தேவை என்ன மாதிரி யாகம் செய்யணும்? யாகங்கள் நிறைய இருக்குது. நம்ம வந்து தேவர்களுக்கு செய்யக்கூடிய யாகங்கள், அப்புறம் பிரம்மனுக்காக நம்ம செய்யக்கூடிய யாகங்கள், அப்புறம் வந்து பிரம்மச்சரியம் மேற்கொள்றது கூட ஒரு யாகம். ஓகேவா? ஏன்னா இந்த இப்ப கலியுகத்துல வந்து யாகங்கள் பலது நிறைய செய்ய முடியல அப்படின்னா வர்ணாசிரம தர்மப்படி நம்மளோட லைஃப் ஸ்பேனை 4ஆ பிரிக்கிறாங்களா. ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரியமா, பிரம்மச்சரியத்துல இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய யாகம்ங்கிறது என்ன அப்படின்னா புலன்களை அடக்குதல். ஓகேவா? ஏன்னா பிரம்மச்சரியத்துல என்ன முக்கியமா இருக்கணும் அப்படின்னா அவங்களோட செலிபஸையை அவங்க காப்பாத்திக்கணும். அவங்களோட பிரம்மச்சரிய விரதத்தை அவங்க காப்பாத்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? அவங்க புலன்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அது என்ன? மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற நெருப்புல அவங்க எதை போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புலன்கள் அதை அடக்கணும். அந்த ஒரு விஷயத்த போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த முதல் 25 years அவங்களால என்ன செய்ய முடியும்? பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க முடியும். அடுத்த கிரகஸ்தனா இருக்கக்கூடிய என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் மனக்கட்டுப்பாடு தேவை. புலன் மற்றும் புலன் சார்ந்த பொருட்கள் அவங்களுக்கு கிரகஸ்தன்களும் கல்யாணம் ஆயிருக்கும். சோ புலனுணர்ச்சி விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனக்குன்னு விதிக்கப்பட்ட தனக்குன்னு ஒரு மனைவி கல்யாணம் ஆணுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒருப்பட்ட அந்த குடும்ப வாழ்க்கை தான் அவங்களோட தான் வாழணும். அது நெறிமுறைப்படுத்த குடும்ப வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்னு. அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் நமக்கு சொல்லி தருவா? நம்ம ஒரு குருவை தேடி போனோம்னா தான். ஓகேவா? இந்த ஸ்லோகா அதை தான் சொல்லுது. பகவான் வந்து கிருஷ்ண பகவான் வந்து கோகுலத்துல இருக்கும்போது அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் அவங்களும் கூட என்ன செஞ்சாங்கன்னா
பௌதிக உலகத்துக்கு வந்துட்டாங்கல்ல, மத்தவங்களுக்காக தன்னுடைய செயல்பாடுகளை அவங்க வந்து அவங்களும் அதே மாதிரி கடமைகள் எல்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னோமா, அதுல ஒரு கடமை என்னன்னா அவங்களும் குருகுலத்துல சேர்ந்து அவங்களோட குரு கிட்ட அவங்க பாடம் கத்துக்கிட்டாங்க. எல்லா வேதங்களையும் சொல்லக்கூடிய சொன்ன பகவானே என்ன செஞ்சாங்க, குருவு கிட்ட போய் பாடம் கத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கிறது யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவானும் பலராமரும் தான். சாந்திபனி முனிவர் அவங்களோட குரு பேரு. அவங்கள்ட்ட போய் அவங்க 2 பேரும் சீடர்களா இருந்து கத்துக்கிட்டாங்க. ஓகேவா? சோ நம்ம எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா குரு கிட்ட கத்துக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா புலன்களை எப்படி அடக்குதல், புலனுணர்ச்சி பொருள்கள் மேல நம்ம எப்படி ஈடுபாடு செலுத்தாம இருக்கணும் அப்படிங்கறத கத்துக்கணும். இதெல்லாம் யாரு சொல்லி தருவா அப்படின்னா ஆன்மீக குரு சொல்லி தருவாங்க. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்யணும். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா குருங்கிறவங்க யாரு அப்படின்னா ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட். அவங்கதான் அவங்கள்ட்ட நம்ம டைரக்டா போக முடியலங்கிறதுனால நம்ம வந்து நமக்கு ரெப்ரசன்டேட்டிவா யாரு பகவான் வச்சிருக்காங்கன்னா குருவை வச்சிருக்காங்க. சோ அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பயபக்தியோடையும் பணிவோடையும் அன்போடையும் நம்மளோட சர்வீசஸ் அவங்களுக்கு தொடர்ந்து செஞ்சு நம்மளோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கேட்டு நம்ம கிளாரிபிகேஷன் வாங்கிக்கணும். அப்படி உண்மையை கண்டவர்கள் அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா தன்னுணர்வு அடைந்தவர்கள், உண்மையை கண்டவர்கள். அந்த மாதிரி இருக்கிற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. என்ன ஞானம்? இந்த உன்னத ஞானத்தை தான் அவங்க கொடுப்பாங்க. சோ ஒரு கலங்கமற்ற பிரம்மச்சாரி எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லி தருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயம். அவங்களோட மனக்கட்டுப்பாடுங்கிறது என்ன, பிரம்மச்சாரிக்கு புலன்களை அடக்குதல். அப்புறம் ஒரு ஒழுக்கமான கிரகஸ்தன் எப்படி இருக்கணும்னு அவங்க சொல்லி தருவாங்க. கிரகஸ்தன் என்ன பண்ணணும் அப்படின்னா புலன் மற்றும் புலனுணர்ச்சி செயல்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாத்தையும் அடக்கணும். அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையை தனக்குன்னு வரையறுக்கப்பட்ட அந்த மனைவியோட தான் அவங்க தன்னோட குடும்ப வாழ்க்கையை அவங்க அனுபவிக்கணும். இதே மாதிரி யோகிகள் இருக்காங்களா, பதஞ்சலி யோக முறையில எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா, அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து புலன்கள் மேல பற்று வச்சிருக்கும். அப்புறம் யோக முறை செய்ய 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 அந்த ஆத்மா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலனுணர்ச்சி பொருட்கள் மேல ஆசை இல்லாம பற்று இல்லாம ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆயிடும் அப்படின்னா அந்த பற்றற்ற தன்மைக்கு அந்த ஆத்மா தன்னை மாத்திக்கும் யோக முறையில. ஏன் அப்படின்னா யோக முறை செய்யும் போது அவங்களெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. பதஞ்சலி யோக முறையில யோகாக்கள் செய்யறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து உடல் அந்த கட்டுப்பாடு தேவை. ஓகேவா? உடலை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணிப்பாங்க. அப்ப அதுக்கு நிறைய உடற்பயிற்சி தேவை. உடற்பயிற்சி தேவை அப்படின்னாலே புலன்கள் எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். சோ புலன் அடங்கிடுதான் அந்த உடல் பயிற்சி அவங்க செய்யறாங்களா, அடுத்தது மனதை அவங்க ஒழுங்குபடுத்த பார்ப்பாங்க. சோ புலன், மனசு, அப்புறம் புத்தியும் ஒழுங்காயிடும். ஏன் அப்படின்னா மைண்ட் வந்து கான்சென்ட்ரேட்டா நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா புத்தியை நம்ம அலைப்பாய விடக்கூடாது. எப்படி மனசு அலைப்பாய விடக்கூடாது, அதே மாதிரி புத்தியும் என்ன ஆகக்கூடாது அப்படின்னா ஒருநிலைப்பட்டு இருக்கணும். சோ மனம், புத்தி, அப்புறம் புலன்கள் எல்லாத்தையும் அடக்குனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆத்மா என்ன செய்யுது, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மேல இச்சை செலுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆத்மா என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருது. அப்ப ஒரே ஆத்மா ரெண்டா இருக்குது. ஒரு ஆத்மாக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரத்யேக ஆத்மான்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து பராகாத்மான்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னா புலன்களுக்கெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான் வந்து பராகாத்மா. அந்த பராகாத்மா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனிதன் வந்து தியான பயிற்சியில முன்னேற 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 அவங்க வந்து என்ன ஆயிடுறாங்க, அந்த மனம், புலன், அப்புறம் அவங்களோட புத்தி எல்லாமே என்ன ஆயிடுது அப்படின்னா தியானத்துல ஒருநிலைப்படுத்தி பகவானை உள்ளரே காண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ஆத்மா என்ன ஆயிடுது அப்படின்னா தூய தளத்துல தன்னை நிலைநிறுத்திக்குது. புலன்கள் பூரா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கண்ட்ரோல் ஆயிடுச்சு அந்த இடத்துல. அப்ப புலன் நுகர்ச்சி பொருட்கள் மேல அதுக்கு எந்த விதமான ஈடுபாடு வராது. அப்ப அந்த ஆத்மாவுக்கு பேர் என்ன அப்படின்னா பிரத்யேக ஆத்மா. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் யார் சொல்லி தருவா அப்படின்னா ஒரு குரு அணுகணும்னா அவங்க நமக்கு அந்த ஞானத்தை கொடுப்பாங்க. சோ பகவான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உன்னத அறிவை அவங்க கொடுக்குறாங்க. அந்த உன்னத அறிவு கிடைச்சது மூலமா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா நம்ம கர்மவாதியா இருக்கக்கூடிய நம்ம வந்து அக்கர்மவாதியா நம்மள மாத்திக்க முடியும். சரியா? அக்கர்மவாதினா என்னங்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. என்ன, செயல்களோட விளைவுகள் மேல அப்பாற்பட்டு இருக்கணும். நான் இப்போ ஒரு காரியம் அதை செய்யறேன் அப்படின்னா செயல் மேல பற்றுதல் இல்லாம செய்யணும். அந்த செயலை செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி ரிசல்ட் வருமே அப்படின்னு இந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். என்ன ரிசல்ட் வந்தாலும் அந்த விளைவுக்கு நம்ம அப்பாற்பட்டு இருக்கணும். எல்லாமே பகவானோட செயல் அப்படி நம்ம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஞானம் தான் பகவான் சொல்லி கொடுத்த அந்த ஞானம். அப்படி இருந்தா நம்ம இந்த உலகத்திலேயே நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான இன்பமோ துக்கமோ எதுவுமே நம்மள என்ன பண்ணாது அப்படின்னா நம்மள கண்ட்ரோல் பண்ணாது, நம்மள அடக்கி ஆளாது.
அப்ப டியூவாலிட்டியே இருக்காது. இது நமக்கு இன்பத்தை தருமா, துன்பத்தை தருமா, அதாவது வெப்பம், குளிர், மகிழ்ச்சி, துக்கம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகளும் என்ன பண்ணுது, நம்மள 2 விதமான இதுக்கு நடுவுல நம்ம கொண்டு போய் மாட்டிக்க வைக்கும். சோ நோ டியூவாலிட்டி. நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமை செஞ்சிருக்கிறோம். சோ நம்ம வந்து பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு திருப்தி மட்டும் தான் நமக்கு இருக்கும். சரியா? அததான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா, கர்மவாதிகள் வந்து அகர்மாவையும் காண்றாங்க. நம்ம கர்மத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அகர்மாவையும் நம்மளால பார்க்க முடியும். அகர்மாவை செஞ்சுட்டு இருக்கும் போதே கர்மத்தையும் பார்க்க முடியும். we are seeing கர்மா இன் அகர்மா, அதே மாதிரி அகர்மா இன் கர்மான்னு ஒரே ஒரு ஸ்லோகம். அது இதுல இல்ல, நீங்க லெவல் 2 போகும்போது வரும் உங்களுக்கு அந்த ஸ்லோகா. என்ன அப்படின்னா, கர்மத்தை செய்யும் போது அகர்மத்தை நம்மளால காண முடியும், அகர்மவாதியா இருக்கும்போது கர்மவாதியாவும் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம். ஓகேவா? அப்ப ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு அர்த்தம். சரியா? விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம கர்மவாதியா இருந்தாலும் ஒண்ணுதான், அக்கர்மவாதியா இருந்தாலும் ஒண்ணுதாங்கிறது தான் அதோட பொருள். அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இந்த செஷனை இதோட நம்ம என் பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபிஷ கிருபசிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ விஷ்ணுவேபியோ நமோ நமக. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. श्री प्रभुपादा की जय. अनंत कोटि वैष्णवीस की जय. हरे कृष्णा.